हरे कृष्णा माता जी नमस्कारम। हरे कृष्ण हरे प्रणाम माता हरे कृष्ण माताजी வாழ்க வளமுடன் மாதாஜி. மாதாஜி நான் இன்னைக்கு ஒரு ஸ்லோகம் படிக்கிறேன் மாதாஜி. என்னோட அதை போட முடியாது மாதாஜி, அதனால நான் ஒரு ஸ்லோகம் 25 படிக்கிறேன். ஜெயந்தி மாதாஜி, ஜெயந்தி மாதாஜி படிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணன். हरे कृष्णा माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி, வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ண. हरे कृष्णा சொல்லிட்டு இருக்காங்க, டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும். ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லாரும் பண்டிகை எல்லாம் நல்லபடியா கொண்டாடுனீங்களா? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. எஸ் மாதாஜி. பொங்கல் ஃபீவர்ல இருந்து வெளியே வந்தாச்சா? இந்த வாரத்துல இருந்து மாதாஜி. ஓகே, இன்னைக்கு எத்தனாவது ஸ்லோகம் படிக்கணும்னு நானே மறந்துட்டேன். 25 நடத்தணும் மாதாஜி. 15 5 ஹரே கிருஷ்ணா. அனுஷயா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. எல்லாம் நல்லபடியா முடிஞ்சதா? நீ இது கருட உற்சவம். हरे कृष्णा माताजी எல்லாம் நல்லபடியா முடிஞ்சிச்சு மாதாஜி. ஒரு மாசமா கிளாஸ் வரல மாதாஜி. சாரி மாதாஜி, கோயிலுக்கு டெய்லி 5 மணிக்கு போயிருந்தனால கிளாஸ் அட்டெண்ட் பண்ண முடியல மாதாஜி. இப்பதான் ஃப்ரீ ஆயிட்டேன் மாதாஜி. நோ இஷ்யூஸ். அங்கேயும் சேவை தானே. சேவை என்பது வெறும் சிரவணம் மாத்திரம் கிடையாது. எது இருந்தாலும் சேவைதான், பகவானுடைய சம்பந்தப்பட்டது. ஓகே, அதனால சேவையில நம்ம இருக்கணும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நானும் ராமேஸ்வரம், அப்புறம் திருப்புல்லானி, சேதுக்கரை 3 போயிட்டு வந்தேன். ஸோ திருப்புல்லானி டெம்பிள் கண்டிப்பாக எல்லாருமே போய் வர வேண்டியது. ஏன்னா ஜெகநாதர், ஆதி ஜெகநாதர் ஆலயம் அப்படின்னு சொல்லப்படுறது. ஸோ ஆதி அப்படிங்கிறதுலையுமே பார்த்தீங்கன்னாக்கா தொன்று தொட்டு, அதாவது முதன்மை, முதல்ல அப்படிங்கிறத எல்லாமே குறிக்கக்கூடிய ஒரு பதம். ஜெகநாதர் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு எங்க இடத்துலையுமே மரத்தினாலான விக்கிரகம் தான் நம்ம பார்ப்போம். ஆனால் அந்த இடத்துல சுயம்புவாக பகவான் தோன்றி இருக்கிறார் அப்படிங்கிறதுமே ரொம்ப அழகா. அந்த அதாவது காலியா தான் இருக்கு, ஆனாலும் ஏன் அங்க நம்மள போங்கன்னு சொல்லிடுறாங்கன்னா, ஸோ நின்று பார்க்குற அளவுக்கு இடத்த கொடுக்கறது இல்லை. பட் இட் வாஸ் வெரி குட். ஸோ ஒரு 5 நிமிஷம் கூட நம்ம பார்க்க முடியல அங்க. ஆனா பகவான் அந்த ரூபத்தை பார்க்கறதுக்கு நமக்கு கொடுத்து வச்சிருக்கணும். ஸோ அங்கே சுயம்புவாக வந்தவர் அப்படிங்கறதுனால கல்லாலான ஜெகநாதர் இருக்கக்கூடிய ஸ்தலம் அந்த ஒரு ஸ்தலம் மட்டும்தான். அதோடு அந்த சேதுக்கரை அமைந்திருக்கிறதுமே ராமபிரான் சேது அப்படிங்கிற அந்த அணை கட்டி தானே அவர் லங்கைக்கு போனார் இல்லையா? அங்க அந்த சேதுக்கரையில தான். ஆனா நான் பகல் நேரத்துல போயிருந்தா பார்த்திருப்பேன். அது இரவு நேரமா இருந்ததால, அதாவது வெடியற்காலை நேரத்துல இருட்டுல எதுவுமே தெரியல எனக்கு. ஸோ அதை காண்பதற்கான பாக்கியம் எனக்கு கிடைக்கல. மோஸ்ட்லி பார்க்கலாம், நம்ம யாத்திரை போகும் பொழுது அதை கவர் பண்றோமா இல்லையா, அதாவது டைமை பொறுத்து தான் கவர் பண்றது. அழைச்சிட்டு போக கூடாதுன்றது எதுவுமே கிடையாது. போகணும், போகாம இருக்க மாட்டாங்க மாதாஜி அந்த கோவில். கண்டிப்பா போகலாம் தான். ஏன்னா 12 மணிக்கு எல்லாமே சாத்திடுவாங்க. 12:30க்கு டைமிங்ஸ் ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கு அந்த இடத்துல. ஓகே, ஸோ 7:30 மணிக்கு தான் திறப்பாங்க, 12:30 மணிக்கு தான். ஸோ விசேஷ நாட்கள்ல மட்டும் 6:30 மணிக்கு திறப்பாங்க. மற்ற நாட்கள் எல்லாமே அப்படி கிடையாது. ஓகே, ரொம்ப அற்புதமான ஸ்தலம். ஸோ தாயாரையுமே சேவை பண்ண முடிஞ்சது. ஸோ எல்லாமே நல்லபடியா இருந்தது. என்னன்னா ரொம்ப அதாவது ராமேஸ்வரம் பார்த்தீங்கன்னாக்கா பின்தங்கிய ஒரு, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அதாவது பொருளாதாரத்திலுமே ஒரு பின்தங்கிய ஸ்தலமா எனக்கு தோன்றிற்று ஆக்சுவலி. ஓகே, தமிழ்நாட்டிலேயே எத்தனையோ ஸ்தலங்கள் பொருளாதார, இப்ப சென்னை எடுத்துட்டீங்கன்னாக்கா பொருளாதாரத்துல அவ்வளவு முன்னேற்றமான ஒரு இடம் இல்லையா? ஆனா அது அப்படியே குவைட் ஆப்போசிட்டான ஒரு இடம். அப்படி இருந்தாலும் பரவாயில்ல, பொருளாதாரத்துல முன்னேற்றம் இருக்கணும்ன்ற அவசியம் கிடையாது. அப்துல் கலாம் எல்லாம் பிறந்த இடம். ஆமா, அங்கே there is no difference. டிஃபரன்ஸே கிடையாது. ஜனங்க என்னது
எந்த மொழி அப்படிங்கிற டிஃபரன்ஸ் கிடையாத மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஓகே, அங்க அந்த எம்எல்ஏ பேரே வந்து ஒரு முஸ்லீம் பிளஸ் ஒரு பெரிய எல்லாரும் வராங்க மாதாஜி, ஃபாரினர்ஸும் வராங்க. ஆனா நிறைய கும்பல் இருக்கிறது இல்ல. அப்பப்ப பக்கத்துலயே ஒரு ராமர் கோவில் வேற இருக்கு, நல்லா அங்க ஒரு ராமர் கோயில் இருக்கும். அது மேல ஏறி நின்னு பார்த்தா இலங்கையினுடைய ஏதோ ஒரு என்றும் தெரியும். அங்க ஒரு மரம் ஃபேமஸ் சொல்லுவாங்க மாதாஜி, ரொம்ப வருஷமா இருக்குன்னு சொல்லுவாங்க மாதாஜி. எந்த இடத்துல? ராமேஸ்வரத்துல. நெல்லி மரம் இல்லையா? அது நெல்லி மரம் தான். திருப்புல்லானில மாதாஜி. திருப்புல்லானில அப்படி இருக்கிற மாதிரி எதுவுமே சொல்லவே இல்லை. அந்த மரத்தோட பேரு இழந்த மரம். அது இழந்த மரம், இழந்த கீழே விழுந்துட்டே இருக்கும். ஓகே ஓகே ஃபைன். நீங்க எல்லாரும் அங்க போய் வந்தாச்சு இல்லையா? ராமர் கோயில் நல்லா இருக்கும் மாதாஜி. மெயினா குழந்தைங்க இல்லாத வந்து அவங்களுக்கு வந்து பாயாசம் வந்து பால் பாயாசம் கண்டிப்பா டெய்லி சாமிக்கு நிவேதனம் பண்ணிட்டு எல்லாத்துக்கும் வாங்கி சாப்பிடுவாங்க கண்டிப்பா. தனுஷ்கோடி போடுங்களா மாதாஜி? தனுஷ்கோடி போகலையா? தனுஷ்கோடி எல்லாம் தள்ளி இருந்து தான் பார்க்கணும், அவ்வளவுதான். ரொம்ப தள்ளி. தனுஷ்கோடி போகிறதுக்கு டைம் இருக்கல மாதாஜி. ஏன்னா சும்மா போகணும்னு போகலாம், இல்லாட்டி ஒரே மணல்ல போட்டு அந்த மேடு கட்டியிருக்காங்க இப்ப, அவ்வளவுதான். போகல. கடல்ல குளிக்கணும்னா போகலாம். கடல்ல அங்க கூட்டின்னு போறது இல்ல. இப்ப புதுசா ஒரு ஒரு பாலம் பக்கம் அலைகளா இருக்கும் கூட்டின்னு மாதாஜி, போறாங்க. ஒரு பக்கம் இது அலைகளே இருக்காது மாதாஜி. ஓகே. இல்ல, தனுஷ்கோடியில அந்த புது பாலம் கட்டிருக்காங்களா, அது வரைக்கும் தான் கூட்டின்னு போறாங்க. அங்க நீங்க குளிக்கிற இடத்துக்கு கூட்டின்னு போறது இல்ல யாரும். கடைசி வரைக்கும் போறாங்க மாதாஜி. ஓகே ஓகே ஃபைன் ஃபைன். ஆனா இப்ப போயிட்டு வந்ததுனால நம்ம கொஞ்சம் பிளானிங் ஈஸியா பண்ணலாம். அட்லீஸ்ட் இது இப்படி இது எப்படின்னு ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுத்துடலாம். நம்ம அதை வச்சு நம்ம பிளான் பண்ணிக்கலாம். ஆனா நம்ம மக்கள் வந்து சீக்கிரமா கிளம்புனாங்கன்னாக்கா தனுஷ்கோடி, ராமேஸ்வரம் கோயிலுக்குள்ள வந்து 1.5 மணி நேரம் தேவை கண்டிப்பா. ஒன்னு இதுலயுமே வந்து ஸ்நானம் பண்ணி அதுக்கப்புறம் நிறைய 24 28 இருக்கும் மாதாஜி. 22 எல்லாத்தையும் ஸ்நான் பண்ண. பிரம்மாத்தி தோஷத்துக்கு 8ஆம் நம்பர் கிணறு பிரம்மாத்தி தோஷத்துக்கு கூட. ஸோ அந்த இதுவுமே உண்டு. ஸோ எல்லா தோஷ நிவர்த்திகளுக்குமே அந்த தீர்த்தம் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. ஃபைன். ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி, ஜெய ராதா மாதவ குஞ்ச பிஹாரி, ஜெய ராதா மாதவ குஞ்ச பிஹாரி, ஜெய ராதா மாதவ குஞ்ச பிஹாரி, ஜெய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி, ஜெய கோபி கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி, ஜெய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி, கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி, யசோதநந்தன பிரஜன ரஞ்சன, யசோதநந்தன பிரஜன ரஞ்சன, யசோதநந்தன பிரஜன ரஞ்சன, யசோதநந்தன பிரஜன ரஞ்சன, யமுனதீராவனச்சாரி, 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 ஜய ராத மாதவ குஞ்ச பிஹாரி, ராதா மாதவ குஞ்ச பிஹாரி,
ஹரி. Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare. ஹரே ராம ஹரே கிருஷ்ண Hare கிருஷ்ணா Krishna, கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே. Hare Rama, Hare Rama, ராம ராம ஹரே ஹரே. Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare. ஹரே கிருஷ்ண Hare கிருஷ்ணா Krishna, கிருஷ்ண Krishna கிருஷ்ண Krishna, ஹரே Hare ஹரே. Hare, Hare ஹரே Rama, ராம Hare ஹரே ராம Rama, ராம Rama ராம Rama ஹரே Hare ஹரே. Hare Krishna. Om Namo Bhagavate Vasudevaya. ஓம் Om நமோ Namo பகவதே Bhagavate வாசுதேவாய. Om Namo Bhagavate Vasudevaya. நமோ Om Namo பகவதே Bhagavate வாசுதேவாய. Om Namo Bhagavate Vasudevaya. நமோ Om Namo பகவதே Bhagavate வாசுதேவாய. Vasudevaya. Narayanam Namaskrityam நாராயணம் Narayanam நமஸ்கிருத்ய Namaskrityam Naram Chaiva Narottamam நரம் Naram Chaiva Narottamam Devim Saraswatim Vyasam தேவீம் சரஸ்வதி Devim Saraswatim வியாசம் Vyasam Tato Jayam Udirayet Tato Jayam ஜெயம் Udirayet உதிரையே. Nashtaprayeshu Abhadreshu நஷ்டப்ராயேஷு Abhadreshu Yam Bhagavata Sevayam Nityam Bhagavata Sevayam Bhagavatya Uttama Sloke பகவத்ய உத்தம ஸ்லோகே Bhaktir Bhavate Naistike. பக்திர் பவதி Bhakti நைஷ்டிகே. Reading from Bhagavatam, okay, 5th canto, 5th chapter. இல்லையா? 5வது காண்டம் 5வது அத்தியாயம் 25வது ஸ்லோகம். ஓகே, எஸ், பிரேமா மாதாஜி வாசிங்கோ. மத்தோ அபி அனந்தாத் பரதஹ பரஸ்மாத் ஸ்வர்காபவர்காதிபதேர்னா கிஞ்சேத் ஏஷாம் கிம் ஹூஷயாத் இதரேன தேஷாம் அகிஞ்சானானம் மயி பக்தி வாஜாம். எஸ், வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மத்தோ பி அனந்தாத் பரஸ்மாத் ஸ்வர்காபவர்காதிபதேர்ன கிஞ்சித் ஏஷாம் கிம் உஸ்யாத் இதரேன தேஷாம் அகிஞ்சனானாம் மயி பக்தி பாஜாம். பக்த, என்னிடமிருந்து, அபி கூட, அனந்தாத் வலிமையிலும் செல்வத்திலும் அளவற்ற, பரத பரஸ்மாத் பெரிதினும் ஸ்வர்க அபவர்க்க அதிபதே சொர்க்கத்தில் இருப்பதனாலும் விடுதலையானாலும் மகிழ்ச்சியினை அடையச் செய்வதற்கான வரம் தரும் திறனுடையவர் அல்லது சுகங்களை அனுமதிப்பதினாலும் பின்னர் விடுதலையானாலும் மகிழ்ச்சி அடையச் செய்யும் திறனுடையவர். ந இல்லை, கிஞ்சித் ஏதேனும், ஏஷாம் அவரது, கிம் என்ன தேவை, சுயாத் இருக்கக்கூடும், இதரேன மற்ற எவருடனும், தேஷாம் அவர்களின், அகஞ்சனானாம் தேவைகளோ அல்லது உடைமைகளோ இன்றி, மயி எனக்கு, பக்தி பாஜாம் பக்தி தொண்டு செய்வது. மொழிபெயர்ப்பு பொருளுரை. ஸ்ரீல பிரபுபாதா பை ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். தான் பிரம்மதேவன் மற்றும் தேவர்களின் தலைவனான
தேவேந்திரன் போன்றவர்களை விட செல்வம் செயல்திறன் போன்றவற்றில் உயர்ந்தவனாவேன். மறுபயன் அடைவதினாலும் வீடு பேறு பெறுவதினாலும் உண்டாகும் அனைத்து மகிழ்ச்சிக்கான வரம் அருளும் பயனும் நானேயாவேன். இருந்தும் அந்தணர்கள் பௌதீக சுகங்களை என்னிடம் எப்போதும் விழைவதில்லை. அவர்கள் தூய்மை மிக்கவர்கள் என்பதோடு எதையும் தம்மிடம் வைத்து கொள்ளவும் விரும்பவில்லை. அவர்கள் எனது பக்தி தொண்டு ஒன்றில் மட்டுமே ஈடுபடுகின்றனர். அதனால் எவரிடத்தும் உலக சுகங்களை கேட்டு பெறும் அவர்களுக்கு என்ன இருக்கிறது? பொருளுரை. அந்தணருக்குரிய நிறைவான தகுதியாக இங்கே குறிப்பிடப்பட்டிருப்பது அகிஞ்சனானாம் மயி பக்தி பாஜாம் என்பதாகும். அந்தணர்கள் எப்போதும் பகவானின் பக்தி தொண்டிலேயே ஈடுபட்டிருக்கின்றனர். அதனால் அவர்களிடம் உலக ஆசைகளும் இல்லை. பௌதீக பொருட்களை அவர்கள் வைத்துக் கொள்வதும் இல்லை. சைத்தன்ய சரிதாமிரத்தில் மத்திய லீலையில 11.8 சைத்தன்ய மகாபிரபு வீடு பேறு பெற்று முழுமுதற் கடவுளை அடைவதில் ஆர்வமுடைய தூய வைணவர்களை பற்றி விளக்குகிறார். உண்மையில் முழுமுதற் கடவுளிடம் திரும்பி செல்ல வேண்டும் என்று விரும்புபவர்கள் நிஷ்கிஞ்சன உலக சுகத்திற்கான ஆசைகளற்றவராவர். ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு சந்தர்ஷனம் விஷயினாம் ஆத யோஷிதாம் சககந்த பக்ஷணத்தோ பீஸ் அசாது என்று அறிவுறுத்தப்படுகிறார். செல்வ வளம் மற்றும் பெண்களின் தொடர்பின் மூலம் வரும் புலனுகர்ச்சி என்பவை நஞ்சினை விட கொடியதாகும். தூய வைஷ்ணவர்களான அந்தணர்கள் பகவானின் பக்தி தொண்டிலேயே எப்போதும் ஈடுபட்டு உலக நன்மையில் ஆசையற்றவர்களாக இருக்கின்றனர். பிரம்மதேவன், இந்திரன், சிவபெருமான் மற்றும் சிவபெருமான் போன்றவர்களை உலக சுகத்திற்காக அந்தணர்களை வழிபடுவதில்லை. அவர்கள் பரமபுருஷ பகவானிடம் கூட நன்மைகளை கேட்பதில்லை. ஆகையினால் அந்தணர்களே உலகின் உயர்ந்த உயிர்கள் எனலாம். ஸ்ரீ கபில தேவரும் இதனை ஸ்ரீமத் பாகவதத்தில் 3.29-31 பின்வருமாறு உறுதி செய்கிறார். தஸ்மான் மைய அர்ப்பிதாசேஷ் கர்யீர் ஆத்ம நிரந்தரக மைய மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. டிஸ்டர்ப் பண்ணாத, படிங்க. மைய அர்ப்பிதாத்மன பும்சோ மயி சந்யஸ்த கர்மணக ந பஸ்யாமி பரம்பதம் அகர்த்து சம தர்ஷனாத். அந்தணர்கள் எப்போதும் பகவானின் தொண்டில் தமது உடல், வாக்கு, மனம் போன்றவற்றை ஈடுபடுத்துகின்றனர். இறைப்பணியில் ஈடுபட்டு பகவானுக்கே தன்னை அர்ப்பணிக்கும் அந்தணனை விட சிறந்தவன் வேறு எவரும் இல்லை. நிதானமா வாசிங்க பிரேம மாதாஜி, என்ன அர்ஜென்டே கிடையாது. ஓகே மாதாஜி, நிதானமா வாசிங்கோ, அர்ஜென்டே கிடையாதுன்னு. சரி மாதாஜி. ஸோ தட் அந்த ஸ்பீடு உங்களுக்கு என்ன ஆகும்னாக்கா, ஸ்பீடு ஹெவியா பழைய மாதிரி நீங்க ஸ்பீட்ல அதுலேயே தான் இருக்கீங்க. ஆனா அந்த இதுக்கு உங்களுக்கு மெமரிக்கு போய் திரும்பி வாய் குளறு மாதாஜி, சரியா. அந்த இதெல்லாம் வர்றதுக்கான காரணமே நீங்க ரொம்ப ஃபாஸ்டா வாசிக்கிறது தான் காரணம். ஓகே, ஃபாஸ்டா போகாதீங்க, நிதானமா. அந்தணர்கள் எப்பொழுதும் பகவானின் தொண்டில் இல்லையா. நீங்க ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணும்பொழுது என்ன ஆகுதுன்னா, ரொம்ப ஃபாஸ்டா எடுத்தும்போது இட் இஸ் அ மோர் ப்ரெஷர் ஃபார் யூ. ஐயோ நான் படிச்சிடணுமேன்ற அந்த இது வேண்டாம், நிதானமா படிங்க. அப்போ உங்களுக்கு அந்த ஸ்லோ ப்ராசஸ்ல உங்களுக்கு அது ஈஸியா வந்துடும். ஓகே, அப்போ எந்த ப்ராப்ளமே இருக்கா. இது என்னுடைய அனாலிசிஸ், நீங்க பண்றதை வச்சு நான் சொல்றேன். ஓகே, பழைய மாதிரி நீங்க வரணும்னா இந்த இதுக்கு நீங்க கொஞ்சம் ஸ்பீடை குறைச்சிக்கணும். ஓகே, ஸ்பீடை குறைச்சிட்டீங்கன்னாக்கா கண்டிப்பா நீங்க சர்வாணி மத்திஷ்யனு யதா பவத்பிஸ் சராணி பூதானி சீதா த்ருவாணி சம்பாவித்வயானி பதே பதேவோ விவிந்த திருகுபிஸ்தூ ஹார்ஹனம் மே. எஸ் புஷ்ப மாதாஜி வாசி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா. சர்வாணி மத்திஷ்ணு யதயா பவத்பேஸ் சராணி பூதானி சீதாத்ருவாணி சம்பாவிதவ்யானி பதே பதேவோ விவிந்த திருக்விஸ்தத் ஊஹார்ஹனம்மே. சர்வாணி அனைத்தும் மத்திஷ்ணு யதாய என்னுடைய இருப்பிடமானதினால் பவத்பி உங்களால் சராணி அசையும் பூதானி உயர் பொருட்கள் சுதாக அன்பு மைந்தர்களே திருவாணி அசையாதவை சம்பாவிதவ்யானி மதிக்கப்பட வேண்டும் பதே பதே ஒவ்வொரு கணமும் உங்களால் பிவிந்திருப்பி சீரிய பார்வையும் உணர்வும் உடையவர்களாக முழுமுதற் கடவுள் பரமாத்மா வடிவில் எங்கும் இருக்கின்றனர். தத்வு அது மறைமுகமாக ஹ உறுதி கிரகணம் மரியாதை அளித்து மே எனக்கு. எஸ் மொழிபெயர்ப்பு படிங்க மாதாஜி. வாய்ஸ் வரல. புஷ்ப மாதாஜி வாய்ஸ் வரல. அன்பார்ந்த மைந்தர்களே. அர்ஹணம் மரியாதை கேக்குதா மாதாஜி? மதிப்பு பொருளுரை ஸ்ரீல பிரபுபாதாவுக்கு ஜே. மொழிபெயர்ப்பு. அன்பார்ந்த மைந்தர்களே, அசையும் அசையாத எந்த உயிரிடத்தும் நீங்கள் காழ்ப்புணர்ச்சி கொள்ளக்கூடாது. அவைகளிடம் எல்லாம் நான் இருக்கின்றேன். ஆதலினால் நீங்கள் அனைவரும் அவற்றிற்கு ஒவ்வொரு கணமும் மரியாதை அளித்தல் வேண்டும். பொருளுரை. மாதாஜி கேக்குதா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. இச்சுலோகத்தில் விவிந்த திருப்தி என்னும் சொல் காழ்ப்புணர்ச்சி இல்லாத என்னும் பொருளை உடையது. உயிர்கள் அனைத்தும் பரமாத்மா வடிவில் இருக்கும் முழுமுதற் கடவுளின் இருப்பிடமாகும். பிரம்ம சம்ஹிதையில் அண்டாந்தரஸ்தம் பரமாணு சயாந்தரஸ்தம் என்று உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. இப்பிரபஞ்சத்தில் பகவான் கர்ப்போத கசாய விஷ்ணு மற்றும் க்ஷீரோத கசாய விஷ்ணு வடிவில் வீற்றிருக்கின்றார். அவர் ஒவ்வொரு அழிவினுள்ளும் இருக்கின்றார். வேதங்களின் கூற்றின்படி ஈசாவசியம் இதம் சர்வம் என்பதாகும். பகவான் வீற்றிருக்கும் இடமெல்லாம் ஆலயம் ஆகும். தூரத்திலிருந்து ஒரு கோயிலின் கோபுரத்தை மேலும் அனைத்து ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி, தூரத்திலிருந்து ஒரு கோயிலின் கோபுரத்தை கூட நாம் வழிபடலாம். மேலும் அனைத்து உயிர்களும் இது போன்றே தமது மரியாதையினை அளிக்க வேண்டும். அனைத்துமே கடவுள் என்று கூறுவது என்றும் இது மாறுபட்டதாகும். எல்லா கடவுளுடன் உறவு கொண்டிருக்கின்றன. ஏனெனில் கடவுள் எங்கும் இருக்கின்றார். தரித்திர நாராயணா என்று இறைவனை வழிபடும் மூடர்களைப் போல ஏழை என்றும் பணக்காரன் என்றும் எந்த விதமானவையும் நாம் பாராட்டக்கூடாது. நாராயணன் ஏழையிடமும் இருக்கிறார், பணக்காரனிடமும் இருக்கின்றார். நாராயணன் ஏழைகளிடம் மட்டுமே இருக்கின்றார் என்று அவர் எங்கும் நிறைந்திருக்கின்றார். அடைந்த பக்தன் அது நாயோ பூனையோ எல்லா உயிர்களும் வித்யா வினய சம்பன்னே பிரம்மணேக விஹஸ்தினி சுனி சைவசபாகேச பண்டிதா சமதர்ஷினக. கற்றறிந்த அந்தனனோ பசுவோ நாயோ காட்டிலுள்ள யானையோ நாயை இங்கு இட்டமுடன் தின்று வாழும் புலையனேனும் எளிய துறவி யாருக்கு இங்கு எல்லாம் ஒன்றே. பகவத்கீதை 5.18. சமதர்ஷின எண்ணில் சமநோக்கு. இதனால் தனிப்பட்ட ஒருவனும் பகவானும் ஒன்று என்னும் பொருளில் தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. அவர்கள் எப்போதும் வேறுபட்டவர்களே. ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதனும் பகவானிடம் வேறுபட்டவனே. விவித்ருக் சமத்ருக் என்பதின் வாயிலாக தனிப்பட்ட உயிரினை பரமபுருஷ பகவானுடன் ஒப்பிட்டு பார்ப்பது தவறாகும். பகவான் எங்கும் வாழ்வதற்கு சம்மதித்த போதிலும் அவரது நிலை எப்போதும் மேன்மையானதே. பத்ம புராணத்திலிருந்து ஸ்ரீல மத்வாச்சாரியர் குறிப்பிடுகிறார். விவிக்த திருஷ்டி ஜீவனாம் விஷ்ணு யதயா பரமேஸ்வரஸ்ய பேத திருஷ்டி. பகவான் எல்லா உயிர்களிடத்தும் இருந்த போதிலும் கூட
தெளிவான பார்வையோடு காழ்ப்புணர்ச்சி இல்லாதவனால் பிற உயிர்களிடமிருந்து பகவான் வேறுபட்டு தனித்தே இருக்கிறார் என்பதை காண முடியும். பத்ம புராணத்திலிருந்து மத்வாச்சாரியர் மேலும் குறிப்பிடுகிறார், உபதாத ஏத் பராத்மனம் ஜீவேபியோ ய பதே பதே பேதே நைவன சை தஸ்மாத் பிரியோ விஷ்ணோந்து கஷ்டன. உயிர்களையும் பரமபுருஷ பகவானையும் எப்போதும் வேறு வேறாக நோக்குபவன் பகவானுக்கு மிகவும் பிரியமானவன் ஆவான். பத்ம புராணம் மேலும் குறிப்பிடுகிறது ஏ ஹரே சைவ ஜீவானாம் பேதவந்த ஹரே பிரியக. பரமபுருஷ பகவானிலிருந்து உயிர்கள் வேறுபட்டவையே என்று உபதேசிப்பவன் பகவான் விஷ்ணுவிற்கு மிகவும் பிரியமானவன் ஆவான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ் ஜெயந்தி மாதாஜி வாசிக்கோ. மனோ வச்சோ கரணி இதஸ்ய சாக்ஷாத் கிருதம் மே பர்ஹனம் ஹி வினா புமான் ஏன மகாவிமோகாத் கிருதாந்த பாஷானா விமோக்தும் ஈஷேத். ஹரே ஹரே கிருஷ்ண மாதாஜி. மனோ வசோத்ரிக் கரணேஹிதஸ்ய சாசாத் கிருதம் மே பரிபர்ஹனம் ஹி வினா பூமான் ஏன மகா விமோகாத் கிருதாந்த் பாசானா விமோக்தும் ஈசேத். மனம் வச வாக்கு திரிக் நே கரண புலன்கள் தீதஸ்ய எல்லா செயல்களையும் உடல் சமுதாயம் நட்பு போன்றவற்றை கவனித்தலுக்காக சாசாத் கிருதம் நேரடியாக அர்ப்பணித்து மே எனது பரிபர்ஹனம் வழிபடுதல் ஹி ஏனென்றால் வினா இன்றி பூமான் எவரேனும் ஏன அதன் மகா விமோகாத் மகா மாயையிலிருந்து கிருதாந்த பாசாத் யமராஜனின் உறுதிமிக்க கயிறு போன்ற நா இல்லை விமோக்தும் விடுதலை அடைதல் ஈசேத் கூடும். மொழிபெயர்ப்பு. புலன் இயந்திரங்களில் உண்மை செயலானது மனம் வாக்கு நோக்கு எனும் அறிவு புலன்களை மற்றும் செயற்புலன்களை முற்றிலும் எனது தொண்டிலேயே ஈடுபடுத்தப்படுகின்றன. புலன்கள் அவ்வாறு ஈடுபடுத்தவில்லை என்றால் யமராஜனின் உறுதிமிக்க கயிற்றை போன்று உலக வாழ்வின் சிக்கலிருந்து எந்த உயிரும் வெளியே வர முடியாது. பொருளுரை. நாரத பஞ்சராத்தத்தில் பின்வருமாறு குறிப்பிடப்படுகிறது. சர்வோபாதி வினிமுக்தம் தத் பரத்வேன நிர்மலம் ஹிருஷிகேன ஹிருஷிகேஷ சேனவாம் பக்திர் உச்சியதே. இதுவே பக்தியின் முடிவாகும். எல்லா நேரமும் பக்தி தொண்டு செய்தல் வேண்டும். இதுவே பகவான் ரிஷபதேவர் வலியுறுத்தி கூறுவதாகும். இப்போது அவர் பகவானின் பக்தி தொண்டில் எல்லா புலன்களுக்கும் ஈடுபடுத்த வேண்டும் என்று முடிவாக கூறுகின்றார். 5 புலன்களினால் நாம் அறிவை பெறுகின்றோம். மற்றொரு 5 புலன்களில் நாம் செயற்படுகின்றோம். 10 புலன்களும் மனமும் எப்போதும் இறைபணியில் ஈடுபடுத்த வேண்டும். இவ்வாறு அவற்றை இல்லையாயின் மாயையின் பிடியிலிருந்து எவரும் மீள முடியாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பத்மா மாதாஜி வாசிங்கோ லாஸ்ட் ஸ்லோகம். श्रीशुक उवाच एवम् अनुशास्यात्मजान् स्वयं हविष्टान् अविलोकानु शासनार्थं मदानुभावः परम सुहृद् भगवान् वृषभावदेश उपसमशीलनाम् उपरकर्मणां महामुनीनां भक्तिज्ञानवैराग्यलक्षणं पारमहंस्य धर्म उपशिक्षमानः स्वदनय सदज्येष्ठं परम भागवतं भगव அது என்னன்னு தெரியல, ஜீவனான்னு தெரியல, பராயணம் பரதம் தரணி பாவனா யாபிக்ஷுய்ய ஸ்வயம் பவனே ஏவ சரித சரீர மாத்திர பரிகிரக உன்மத்த இவ ககன பரிதானः பிரகீரண ஆத்மனி அரோபிதாக வாணியோ பிரம்மா வர்த்தாத் பிரவராஜः. எஸ் வாசிங்க பத்மா மாதாஜி. श्रीशुक उवाच एवम् अनुशास्यात्मजान्
ஸ்வயம் அனுசிஷ்டான் அபிலோகானு சசானார்த்தம் மதானுபாவக பரமசுக்ருத் பகவான் ருஷபாதேச உபசமசீலானாம் உபரத கர்மணாம் மகாமுனீனாம் பக்தி ஞான வைராகிய லக்ஷணம் பாரமஹம்ஸ்ய தர்மம் உபசிஷாமானக ஸ்வதன்ய சதசேஷம் பரம பாகவதம் பகவத் ஜன பராயணம் பரதம் தரணி பாவனாயாபிஷிச்ய ஸ்வயம் பவன ஏவோர்பரித சரீர மாத்திர பரிகிரக உன்மத்த இவ ககன பரிதான பிரிக்ரீன கேச ஆத்மனி ஆரோபிதாக வனியோ பிரம்மாவர்த்தாத் பிரவ்ராஜ. ஸ்ரீ சுகவாச்ச. சுகதேவ கோஸ்வாமி கூறினார், ஏவம் இவ்வழியில் அனுசாசிய உபதேசித்த பின்னர் ஆத்மஜான் அவரது புதல்வர்கள் சுயமாக அனுசிஷ்டான் கலாச்சாரத்தின் உயர்ந்த கல்வி அபி இருந்த போதிலும் லோக அனுசாசன அர்த்தம் மக்களுக்கு உபதேசிப்பதற்கு மகானுபாவர் பரம சுக்ருத் அனைவரின் மேதகு நலன் விரும்பி பகவான் முழுமுதற் கடவுள் ருஷப அவதேச ரிஷப தேவர் என்றறியப்பட்டு போற்றப்படுபவர் உபசம சீலானாம் உலக இன்பத்தில் பற்றில்லாதவர்கள் உபரத கர்மனாம் பலன் தரும் செயல்களில் நீண்ட நாள் விருப்பம் வைக்காதவர் மகாமுனீனாம் மாமுனிவர்கள் பக்தி தொண்டு ஞானம் வைராகிய பற்றின்மை லட்சணம் பாரமஹம்சிய மனிதரில் சிறந்தவர் தர்மம் கடமைகள் உபசிஷமான உபதேசிக்கின்ற சுவதயை அவரது புதல்வர்களின் 100 ஜேஷ்டம் மூத்தவர் பரம பாகவதம் பகவானின் மிக உயர்ந்த பக்தர் அந்தணர்கள் மற்றும் வைணவர்கள் பரதம் மகாராஜா தரணிபாலனாய உலகினை ஆளும் நோக்குடன் அபிக்ஷய அரியணையின் மீது அமர்த்துதல் சுயமாக பவனே இல்லத்தில் ஏவ இருந்த போதிலும் உட்பரித்த இருந்து கொண்டு சரீர மாத்திர உடல் மட்டும் பரிக்கிரக ஏற்றுக்கொண்டு உன்மத்தம் பிடித்தவர் போல இவ போன்று ககன பரிதான விண்ணையே ஆடையாக உடுத்து பிரிக்ரீன கேச ஜடையிலிருந்து திரிந்த தலைமுடியுடன் ஆத்மனி அவருக்குள் ஆரோபித வைத்துக்கொண்டு ஆகவனிய வேள்வித்தி பிரம்மாவர்தம் என்னும் இடத்திற்கு பிரவராஜ உலகெங்கனும் பயணம் செய்ய தொடங்கினார். மொழிபெயர்ப்பு. ஆல் க்ளோரிஸ் டு ஸ்ரீல பிரபுபாதா. சுகதேவ கோஸ்வாமி கூறினார், இவ்வாறு அனைவரின் நலனை விரும்பும் பகவான் ரிஷபதேவர் தன்னுடைய மைந்தர்களுக்கு உபதேசித்தார். அவர்கள் அனைவரும் உயர் கல்வியும் நற்பண்பும் உடையவர்களாயினும் ஒரு தந்தை இல்வாழ்க்கையிலிருந்து ஓய்வு பெறும் பொழுது தன் மைந்தர்களுக்கு எவ்வாறு உபதேசிக்க வேண்டும் என்பதற்கு பகவான் ரிஷபதேவர் மிகச்சிறந்த சான்றாகும். பலன் தரும் செயல்களினால் பந்தப்படாது தங்கள் இச்சைகளை வென்று பௌதிக தொண்டில் ஈடுபட்டிருக்கும் துறவிகளும் கூட இவ்வுபதேசத்தினை பின்பற்ற வேண்டும். பகவான் ரிஷபதேவர் உபதேசித்த அவரது 100 மைந்தர்களுள் மூத்தவரான பக்தர் சிறந்த பக்தரும் வைஷ்ணவர்களின் அடியவரும் ஆவார். இவ்வுலகினை ஆள வேண்டும் என்பதற்காக பகவான் தனது மூத்த மைந்தனை தனது இல்லத்தில் ஆடை உடுத்தாமலும் ஜடை விழுந்த முடியுடனும் ஒரு உன்மத்தம் பிடித்தவனை போல் வளர்த்து வந்தார். பின்னர் பகவான் வேள்வித்தீனை தானே எடுத்துக்கொண்டு உலகம் முழுவதும் சுற்றி வருவதற்காக பிரம்மவிரதம் என்னும் இடத்திற்கு சென்றார். பொருளுரை. உண்மையில் பகவான் ரிஷபதேவரின் மைந்தர்களுக்கு அளிக்கப்பட்ட அறிவுரைகள் அவர்களுக்கானதல்ல. ஏனெனில் அவர்கள் அனைவரும் ஏற்கனவே உயர்கல்வியும் கூர்ந்த மதியும் உடையவர்கள். எனவே இந்த அறிவுரைகள் உயர்ந்த பக்தர்களாக விரும்பும் துறவிகளுக்கானவையாகும். பக்தி பாதையில் பயணம் செய்யும் துறவிகள்
ரிஷபதேவரின் உபதேசங்களுக்கு கட்டுப்பட வேண்டும். ரிஷபதேவர் இல்வாழ்வினை துறந்து தனது இல்லத்திலேயே ஆடை ஏதும் அணியாது நிர்வாணமாக ஒரு உன்மத்தம் பிடித்தவனை போல் வாழ்ந்து வந்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा मह्यं ददाति स्वापदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधकान्ता नमस्तुते. तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद. नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमती भक्तिवेदांत स्वामिनिति नामिने. नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्यदेशधारिणे. हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. मूगं करोति वाचालं भङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपातम् अहं वन्दे परमानन्दमाधवं श्रीकृष्ण चैतन्य ईश्वरं. मत्तोऽपि अनन्दात् परद परस्मात् स्वर्गाभवर्गाधिपदे न किञ्चित् येषां किम् ऊषयात् इदरेण द्वेषाम् अकिञ्चनानं मयि பக்தி பாஜாம். அகிஞ்சன கோச்சரம் படிச்சிருக்குமா, எங்க வருதுன்ட்டு? ஸோ இந்த இது வந்து மோஸ்ட்லி 20th ஸ்லோகாவா, 20th ஃபர்ஸ்ட் கண்ட்ரோலர் 9th சாப்டர்ல வருது மாதாஜி. இந்த 26th ஸ்லோகா 9th இல்ல, 9th சாப்டர்ல 8th சாப்டர் குந்தி பிரேயர்ஸ்ல வருது. ஸ்லோகா நம்பர் எனக்கு ஞாபகம் இல்லை, பட் 26 மாதாஜி. ஓகே ஃபைன். ஸோ அந்த ஸ்லோகம் ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்லோகம் இல்லையா? மத்த என்னிடம் இருந்து அபி கூட அனந்தா வலிமையிலும் செல்வத்திலும் அளவற்ற பரதக பரஸ்மாத் பிரிதினும் பெரிய ஸ்வர்க அபவர்க்க அதிபதையே ஸ்வர்க்கத்தில் இருந்து இருப்பதினாலும் விடுதலையினாலும் மகிழ்ச்சியினை அடைய செய்வதற்கான வரம் தரும் திறனுடையவர் அல்லது உலக சுகங்களை அனுமதிப்பதினாலும் பின்னர் விடுதலையினாலும் மகிழ்ச்சி அடைய செய்யும் திறனுடையவர். அப்படின்னா பகவான் இத்தனையுமே செய்வார். சொர்க்கத்தில் இருப்பதினாலும் விடுதலையினாலும் மகிழ்ச்சினை அடைய செய்வதற்கான வரம் தரும் திறனுடையவர். நம்ம சொர்க்கத்துக்கு போகணும்னு கேட்டாலும் பகவான் அனுப்பிதான் வைக்க போறார் இல்லையா? ஏன்னா நம்முடைய விருப்பம் என்னவோ அதுதான் இல்லையா? இல்ல இங்கே வரக்கூடிய, அதாவது உலக சுகங்களை அனுமதிப்பதினாலும் பின்னர் விடுதலையினாலும் மகிழ்ச்சி அடைய செய்யும். ஸோ இதுதான் சாமானியமா நிறைய பேர் இல்லையா? ஒரு காலகட்டத்துல உலகத்துல இருக்கக்கூடிய அனைத்தையுமே அனுபவித்து அதன் மீது ஒரு சேச்சுரேஷன் இல்லையா? இதுக்கு மேல என்ன இருக்குங்க அனுபவிக்கிறதுக்கு அப்படிங்கிற ஒரு மன உந்துதலை கொண்டு வரும் பொழுது அதற்கு மேல இருக்கக்கூடிய ஹையர் டேஸ்ட், ஏன்னா தெர் ஆர் லோயர் டேஸ்ட் அண்ட் ஹையர் டேஸ்ட் நமக்கு எல்லாருக்குமே இருக்காது இல்லையா? இந்த உலகாயுத விஷயங்கள்ல ஈடுபடும் பொழுது அது எல்லாமே கீழான இயல்புகளால செயல்படக்கூடிய உந்துதல் தான். அதே மாதிரி கைத்தொண்டுக்கு ஆற்றக்கூடிய அந்த உந்துதல் மேன்மையான ஒரு இயல்பினால் ஏற்படக்கூடியது, மேன்மையான உணர்வு. ஓகே, இங்க ரெண்டுத்தையுமே உலக சுகங்கள் என்பது இந்த பௌதிக உலக சுகங்கள் கீழான இயல்பு, விடுதலையினாலும் மகிழ்ச்சி அடைய செய்யும் அத்தகைய செயலில் ஈடுபடுவது மேலான உணர்வு ஆக்சுவலி. ஸோ இரண்டையுமே பகவான் தர வல்லவர் தான் இல்லையா? நான் இல்லை கிஞ்சித் ஏதேனும் ஏஷாம் அவரது கிம் என்ன தேவை ஹூ ஹோ ஷயாத் இருக்கக்கூடும் இதரேன மற்ற எவருடன் தேஷாம் அவர்களின் அகிஞ்சனானாம் தேவைகளோ அல்லது உடைமைகளோ இன்றி. அப்படின்னா அகிஞ்சன கோச்சரம் அப்படின்றது நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? அதாவது இந்த 3 ஈவன் தட் இஸ் குந்தி மகாராணி கூட அவங்க இந்த உலகாயுத இதுல லயித்திருக்கவில்லை. ஷீ இஸ் ஆல்ரெடி எலிவேட்டட் சோல் இல்லையா? அந்த பாடல்கள்ல குந்தி பிரார்த்தனைகள்ல படிக்கும் பொழுது அவங்க தன்னை ஒரு பெண் என்று கூட அவங்க என்ன பண்ணிப்பாங்க. ஸோ நான் லெஸ் இன்டெலிஜென்ஸ் கேட்டகரியில
பெண்ணும் வந்து இருக்கக்கூடியதை வந்து நம்ம படிக்கிறோம் இல்லையா? ஸோ லெஸ் இன்டெலிஜென்ஸ் இந்த சென்ஸ் என்னன்னாக்கா, புத்தியில வந்து லெஸ் இன்டெலிஜென்ஸ்ன்னு எடுத்துக்க கூடாது அந்த இடத்துல. ஸோ இட் இஸ் பிகாஸ் ஆஃப் த அட்டாச்மெண்ட் இல்லையா? ஸோ அதாவது ஒரு குடும்பத்தினுடைய ஆணிவேரே பெண் தான் இல்லையா? ஸோ இந்த பௌதீக அட்டாச்மெண்ட்ஸ் வந்து பெண்ணுக்கு வந்து அதிகம் ஆணை காட்டிலும். ஏன்னா 10 திங்கள் அவள் தான் சுமக்கிறாள் இல்லையா? புத்தி கூர்மை என்பது அவரவர்களுடைய திறனை கொண்டு வருவது. அது ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி. அப்படின்னா ஆணுக்கு எல்லாமே மூலம் ஜாஸ்தியா அப்படிலாம் கிடையாது. அவரவர்களுடைய குணாதிசயங்களுக்கு ஏற்றவாறு அவர்களுடைய புத்தி கூர்மை என்பது சொல்லப்படுறது. ஜென்ரலா ஏன் வந்துனாக்கா, நமக்கு இருக்கக்கூடிய இந்த ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருக்கேன், இந்த இன்டெலிஜென்ஸ் சப்ஸ்டன்ஸ் அப்படிங்கிறது வந்து இத்தனை அவுன்ஸ் வந்து நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா? அதாவது பிறப்பினாலே நாம பெற்று இருக்கக்கூடியது. நம்மளை காட்டிலும் ஆண்களுக்கு 2 மடங்கு இருக்கிறது இல்லையா? நமக்கு 32 அவுன்ஸ்னா அவங்களுக்கு வந்து 64 அவுன்ஸ் வந்து படைக்கும் காலத்திலே வந்து வழங்கப்பட்டிருக்கு இல்லையா? அதனால அவங்களால சுலபத்துல வந்து ஒரு குடும்பத்தை விட்டு வந்து சந்நியாசமோ எதையோ வாங்கிட்டு போகக்கூடிய அந்த கெப்பாசிட்டி வந்து ஆண்களுக்கு உண்டு, பெண்களுக்கு கிடையாது. ஏன்னா நம்ம 10 திங்களை சுமக்கக்கூடிய ஒரு பெண் தான் ஒரு குடும்பத்தை வந்து ஒரு குடும்பத்திற்கு ஒரு அச்சாணியாக இருந்து அன்பு கொண்டு அரவணைத்து இல்லையா? அனைத்து தேவைகளையுமே பூர்த்தி செய்பவளுமே பெண் தான் இல்லையா? அதனால என்ன ஆகிறது, இயற்கையிலேயே நாம வந்து அதிகமான பந்தத்தை வந்து ஏற்படுத்தக்கூடிய அத்தகைய ஒரு குவாலிட்டியோட தான் நம்ம பிறந்திருக்கோம். ஓகே, அதனால எந்த இடத்துலயாவது லெஸ் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு நம்ம ஏன் இந்த மாதிரி வந்து ஒரு இடத்துல சொல்லப்படுகிறது பெண்களுக்கு அப்படின்னு நாம தவறுதலான ஒரு கண்ணோட்டத்தில் எடுத்துட்டு போகக்கூடாது. பிசிக்கல் ஸ்ட்ரக்சர் அந்த மாதிரி தான், அதுக்கேற்றவாறு நம்முடைய சூழ்நிலையும் அப்படித்தான். அதனால நாம் என்ன பண்ணுவோம், நம்முடைய வட்டமே ஒரு குடும்பம் அப்படிங்கிற ஒரு இதுல மட்டும்தான் நாம செயல்படும். அதே பெண்ணுக்கு இருக்கக்கூடிய உயர்வான குவாலிட்டிஸ் என்னன்னா, அதாவது ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் பெண்ணிடத்துல உண்டு, ஆணிடத்துல இருக்காது. அதனால்தான் நீங்க அதாவது இந்த எந்த கூட்டங்களுமே, அதாவது ஆன்மீக கூட்டங்கள்ல பார்க்கும்பொழுது பெண்களுடைய ஜனத்தொகை வந்து அதிகமாக இருக்கும். நம்ம பிரபுபாதர் அதே அந்த வியாக்கியானங்கள்ல எழுதுறார் இல்லையா, லெஸ் இன்டெலிஜென்ஸ். அதே வியாக்கியானத்தை நீங்க படிச்சீங்கனாலே ரொம்ப அழகா பெண்களுக்கு வந்து அதாவது அடிமை போல நடத்துறது. ஐ திங்க் ஒன் ஆஃப் த லெக்சர்ஸ்ல வந்து சொல்லியிருக்கார், பெண்களை அடிமையாக நடத்தக்கூடாது, அது மிக தவறான ஒன்று. எந்த இடத்துல பெண் போற்றப்படுகிறாளோ, எந்த இடத்தில் பெண் ரட்சிக்கப்படுகிறாளோ, அந்த இடம் வந்து எப்பொழுதுமே அமைதி இதெல்லாமே இருக்கும். பெண்ணுக்கு நடக்கக்கூடிய அவமானங்கள், பெண்ணுக்கு நிகழக்கூடிய அநியாயங்கள் இதெல்லாமே வந்து அந்த இடத்த வந்து அசுத்தப்படுத்தும் ஆக்சுவலி இல்லையா? ஸோ அந்த ஒரு இதை வந்து நாம நல்லா புரிஞ்சுக்கணும். ஸோ லெஸ் இன்டெலிஜென்ஸ் ஏன் இப்படி நமக்கு பகவான்ட்டு கொடுத்தார் அப்படின்னு நம்ம பகவானே நம்ம வந்து ஆலோசனை பண்ற அளவுக்கு எடுத்துட்டு போகக்கூடாது. ஒவ்வொருத்தருடைய படைப்பதற்கான ஒரு காரணம் இருக்கு இல்லையா? ஸோ பெண் சுமக்கக்கூடிய காரணத்தை பெற்றிருப்பதால் அவளுக்கு அப்படிப்பட்ட ஒரு பந்தத்தை வந்து ஏற்படுத்தி அதற்கேற்றவாறு ஒரு செயல்முறை இல்லையா எல்லாமே கொடுக்கப்பட்டு உண்மையிலே பெண் அதாவது நாலேஜ்ல வந்து பெண் வந்து அதாவது கண்டிப்பாக உண்டு. ஆலோசனை திறன் என்பது அவளிடத்தில் அதிகமாக உண்டு. மல்டி டாஸ்கிங் பண்றதே வந்து பெண் தான் இல்லையா? அதாவது ஒரு செயல்ல ஈடுபட்டு இருந்து இன்னொரு செயல்லையுமே நம்மளால வந்து இது பண்றது. இப்ப 4 ஸ்டவ் இருக்குன்னா எக்ஸாம்பிள் சொல்றேன், ஒரு ஸ்டவ்ல ஒண்ணு போட்டிருப்போம், இன்னொரு ஸ்டவ்ல வந்து தாளிச்சுட்டு இருப்போம், இன்னொரு ஸ்டவ்ல வந்து பாலை கொதிக்க வச்சு இறக்கியிருப்போம். இத்தனை வேலையுமே இதுவே மல்டி டாஸ்கிங் தான். இதே நம்ம ஒரு ஆண் வந்து நீங்க அனுப்புனீங்கன்னாக்கா மல்டி டாஸ்கிங் அவங்க கண்டிப்பா பண்ண மாட்டாங்க. ஒரே ஒண்ணுதான் அவங்களால செய்ய முடியும் ஒரே சமயத்துல. ஸோ பெண்ணுக்கு அத்தனை திறன் உண்டு. ஓகே, மெனி கிரேட் குவாலிட்டிஸ் எல்லாமே வந்து பெண்ணிடத்துல உண்டு. ஓகே, ஆனா நமக்குன்னு இருக்கக்கூடிய அந்த பந்தம் இல்லையா, அன்பு பரிமாற்றம் என்பது பெண்ணாலதான் வந்து அதிகமான அந்த சாஃப்டான ஒரு இதை வந்து கொடுக்க முடியும், ஆனால கொடுக்க முடியாது இல்லையா? ஸோ அவர் என்ன இருந்தாலும் அந்த வைராகியம் இந்த இதெல்லாமே ஆணுக்கு உரித்தானது. அதனால்தான் சந்நியாசம் என்பது பெண்ணுக்கு கொடுக்கறதே கிடையாது, ஆணுக்கு மட்டும்தான் சந்நியாசம். ஏன்னா அவங்களால சுலபத்தை வந்து குடும்பத்தை வந்து துறந்து வாழ முடியும் இல்லையா? அந்த 4 நிலைகளை பற்றி படிச்சிருப்போம் இல்லையா? குட்டி சாகா, பகுதாக்கா இல்லையா, அதுக்கப்புறம் பரிவர்காச்சாரியா, அதுக்கப்புறம் வந்து பரமஹம்சா. இந்த 4 நிலைகள் சந்நியாசத்துல வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த கெப்பாசிட்டி வந்து ஆண்களுக்கு உண்டு. ஸோ நம்ம இங்க வந்து ஆண் பெண் என்ற அந்த வேறுபாடை கடந்து அவரவர்களுக்கு உரித்தான குவாலிட்டிஸை வச்சு நாம பார்க்கணும், நோக்கணும். ஓகே, இருவருமே
வந்து முக்கியமானவர்கள் தான். ஏன்னா இறைவன் படைப்புல அனைத்துமே முக்கியம்தான். இறைவன் படைப்புல ஒரு எறும்பு முக்கியத்துவம் பெற்றது தான். அதுவுமே வாழ்வதற்கான உரிமை என்பது உண்டு. ஒரு கொசுவுக்கு கூட வந்து வாழ்றதுக்கு உரிமை உண்டு இல்லையா? ஒரு கரப்பாம்பூச்சிக்கு கூட வாழ்றதுக்கு உரிமை உண்டு. எல்லாமே இறைவனுடைய படைப்பு தான். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல வந்து எதையுமே அழிக்கக்கூடிய அந்த நிலை வந்து நாம செய்யக்கூடாது. ஓகே, வி டோன்ட் ஹவ் எனி ரைட்ஸ் இல்லையா? எதையுமே கொல்லணுன்றத வந்து நமக்கு வந்து நமக்கான அதிகாரமே கிடையாது சாஸ்திர விதிகள் பிரகாரம். அதனால தான் நம்ம இந்த 4 ரெகுலேஷன்ஸ்ல வந்து அதாவது மீட் ஈட்டிங்க வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றதுக்கான காரணமும் அதுதான். ஏன்னா அவ்வாறு செய்வதால் அந்த பாவம் வந்து நமக்கு சேரும் இல்லையா? பாவத்தினுடைய பிரதிபலிப்பை வந்து அனுபவிக்க போறது யாரு? நாம தான். ஸோ பின்னாடி நம்ம பாவத்துல கஷ்டப்படுறதை விட அந்த பாவத்தை செய்யாமல் இருக்கிறது வந்து உசிதமான செயல் அப்படிங்கிறதுக்காக தான் அது எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. ஓகே, ஸோ அகிஞ்சானாம் தேவைகளோ அல்லது உடைமைகளோ இன்றி அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த பௌதீக தேவைகளோ உடைமைகளுக்கும் அப்பாற்பட்ட நிலை. ஓகே, விசுத்த சத்துவத்துல போய் நிலை பெறக்கூடிய அந்த தனிமை எனக்கு பக்தி பாஜாம் இல்லையா? ஸோ நான் பிரம்மதேவனும் மற்றும் தேவர்களின் தலைவான தேவேந்திரன் போன்றவர்களை விட, அதாவது பகவான் தன்னுடைய ஸ்தானத்தை பற்றி எடுத்துரைக்கிறார். அனைத்து செல்வம், அனைத்து புகழ், அனைத்து வலிமை, அனைத்து அழகு இல்லையா? அனைத்து துறவம், அனைத்து ஞானம், இந்த 6லையுமே பகவான் தான் ஹையஸ்ட். ஓகே, ஸோ அப்படி இருக்கும் பட்சத்திலுமே உயர்ந்தவனாவே இல்லையா? மறுபயன் அடைவதனாலும் வீடு பேடு பெறுவதனாலும், அதாவது மறுபயன் மறுமை பயன் அப்படின்னா இந்த உலகத்துல நாம் வாழும்பொழுது செய்த வினைகளினுடைய பலனை அடைவதனாலும் இல்ல அதிலிருந்து மோட்சத்தை பெறுவதாலும் வீடு பெறும் உண்டாகும் அனைத்து மகிழ்ச்சிக்கான வரம் அருள் தருபவனும் நானே ஆவேன். அதாவது உனக்கு நல்ல பலன்களையுமே பகவான் தான் கொடுக்கிறார், மேலும் மோட்சத்திற்கான மார்க்கத்தை வந்து பகவான் தான் வந்து வழங்குகிறார். இருந்தும் அந்தணர்கள் பௌதிக சுகங்கள் என்னிடம் எப்பொழுதும் விளைவதில்லை. வெரி வண்டர்ஃபுல் பாயிண்ட் இது. ஆக்சுவலி உண்மையிலே இறைவன் கிட்ட நாம் எதையுமே கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. நமக்குன்னு என்ன விதிக்கப்பட்டிருக்கோ அதை கண்டிப்பாக பகவான் கொடுப்பார். நாம் அவருக்கான தொண்டை ஆற்றும் பொழுது நம்மளை எந்த அளவுக்கு பாதிக்கக்கூடிய விஷயமாக இருந்தாலும் அதுல இருந்து நம்மளை வந்து ரட்சிக்கக்கூடிய மார்க்கத்தையுமே பகவான் கொடுத்துருவார். ஏன்னா நாம் அவர் பாதங்களையே சரணாகதி அடையும் பொழுது, அவரையே நம்பி நாம வாழும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி நம்மள வந்து அவர் வந்து he will take care. அதை வந்து நாம நல்லா புரிஞ்சுக்கணும். எனக்கு செஞ்ச மாதிரி மது அந்தணர்கள், எஸ், அந்தணர்கள் பௌதீக சுகங்களை என்னிடம் எப்பொழுதும் விளைவது கிடையாது. அதனால நாம எனக்கு இது வேணும் அது வேணும்னு இறைவன்கிட்ட கேட்கறத வந்து கண்டிப்பாக நிறுத்த வேண்டும் இல்லையா? ஒரு வேத சாஸ்திரங்கள் பிரகாரமே பகவானுக்கு வந்து திருத்தொண்டு என்று எண்ணிக்கொண்டுதான் அந்த வேத சாஸ்திரங்களையே நம்ம ஃபாலோ பண்ணணும் இல்லையா? அதை விடுத்துட்டு நம்முடைய சுய லாபத்திற்காக ஒரு யக்னங்களை வளர்க்கிறதோ இல்ல வந்து ஒரு தவ வாழ்க்கை மேற்கொள்றதோ நம்முடைய சுய பலன், அதுவும் பௌதீக பலனுக்காக செய்யவே கூடாது. ஓகே, அது என்ன பண்ணோம்னா நம்மள பந்தப்படுத்தும். ஓகே, அது தேவையற்ற ஒன்று. அவர்கள் எனது பக்தி தொண்டில் ஒன்றில் மட்டுமே ஈடுபடுகின்றனர். இது ஒண்ணுதான் நம்ம கிட்ட இருக்கணும். இறைவனிடத்துல பக்தி தொண்டு பண்ணா போறோம், மிச்சம் எல்லாத்தையும் அவரே மார்க்கத்தை ஏற்படுத்தி கொடுத்துருவார். அதை பத்தி நம்ம வந்து வருத்தப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அதனால் எவரிடமிருந்து உலக சுகங்களை கேட்டு பெறும் தேவை அவர்களுக்கு என்ன இருக்கிறது இல்லையா? சோ நம்ம இறைவன்கிட்டயே நம்ம கேட்காதப்போ பிற தேவர்கள்கிட்டயுமே நாம கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது இல்லையா? அந்த தேவர்களுக்குமே நாம மரியாதைகள் வழங்கணும். சோ அது நம்ம இதுல இருக்கு. ஆனா இது வேண்டும் மனம், அதாவது தனம் வேண்டும் இது வேண்டும் சொல்லிட்டு நம்ம இல்லையா யசோதேகம் இதெல்லாம் நம்ம பண்றோம் இல்லையா? இதெல்லாம் அறியாமையால் நாம் செய்துட்டு இருந்தோம். தெரிந்த பிறகு அந்த தேவர்களுக்குமே நாம நம்முடைய பக்தியை வந்து அவங்களுக்கு மரியாதை வழியா வந்து கொடுத்தா போறோம். அவர்களிடத்திலுமே நாம் எதையுமே கேட்க வேண்டாம். ஓகே, இதை நாம வந்து புரிஞ்சுக்கணும். அந்தனருக்குரிய நிறைவான தகுதியை ஆக இங்கே குறிப்பிடப்பட்டிருப்பது அகிஞ்சனானாம் மைபக்தி பாஜாம் இல்லையா? அந்தணர்கள் எப்பொழுதும் பகவான் தொண்டிலேயே ஈடுபட்டிருக்கிறார்கள். அதாவது இது ஆத்தன்டிக்கா இருக்கக்கூடிய அந்தணர்கள் இல்லையா? ஸோ இப்ப வந்து அந்த மாதிரி ஆத்தென்டிசிட்டி ரொம்ப ரொம்ப குறையும் இல்லையா? ஒன்று, அந்தணர்களுக்கு எல்லா மந்திரங்களும் தெரியாது. வேத பாடசாலையில எல்லாமே பயிற்சிவிக்கிறார்களா என்பதும் மிகப்பெரிய கேள்விக்குறி. அப்படியே பயிற்சிவித்தாலும் அதை வந்து இவர்கள் மனதில நிலைப்படுத்தி அதை உச்சாடனம் செய்து மந்த்ராஸ் ஆர் பவர்ஃபுல் இல்லையா? இப்ப நம்ம ஏன் ஒரு யக்னத்தை பண்றோம்னா அந்த யக்னத்துல வந்து
அவிர்வாகமாக போடக்கூடிய வஸ்துக்களோட அந்த மந்திரங்கள் வந்து மந்திரங்கள் உச்சாடனம் தான் அதை வந்து செயல்படுத்துமே. ஸோ அதனால மந்திர உச்சாடனம் என்பது கரெக்டா பண்ணணும். இதெல்லாம் தெரிந்தவர்கள் மிக மிக குறைவு இல்லையா? ஸோ வெறுமனே பணத்தை மட்டும் நம்ம வந்து கேட்டு வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், அந்த பலன் வந்து அதாவது கொடுத்துட்டு போறவங்களுக்கு வந்து இறைவனை நம்பி கொடுத்துட்டு போயிடுறாங்க இல்லையா? ஆனா நாம ஆற்ற வேண்டிய கடமைகள்ல வந்து முழுமையா வந்து அந்த அந்தன தர்மத்தை பரிபாலித்தோமா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி. அதற்கான பாவமும் வந்து அவர்களைத்தான் போய் சேரும். அதனால எந்த ஒரு கமிட்மெண்ட் வச்சிருந்தாலும் இல்லையா, நம்மளால அது பர்ஃபெக்டா பண்ண முடிஞ்சா மட்டும்தான் அதை எடுத்து செய்யணும். முடியாத பட்சத்துல அந்த செயலை நாம செயல்படுத்த கூடாது. அதனால அவர்களிடம் உலக ஆசைகள் இல்லை, பௌதீக பொருட்களை அவர்கள் வைத்துக் கொள்வதும் கிடையாது. அப்படின்னா பௌதீக பொருட்கள் மீது அவர்களுக்கு பற்றுதல் என்பது கிடையாது. சைத்தன்ய சரிதாமிரத மத்திய லீலையில 11வது அத்தியாயத்திலே 8வது ஸ்லோகம், சைத்தன்ய மகாபிரபு வீடு பேறு பெற்று முழுமுதற் கடவுளை அடைவதில் ஆர்வமுடைய தூய வைணவர்களை பற்றி விளக்குகிறார். குவாலிட்டி ஆஃப் ஏ லிபரேட்டட் வைஷ்ணவா. ஓகே, முமுட்சுக்களாக இருக்கக்கூடிய அந்த வைஷ்ணவர்களை பற்றி சொல்றார் அந்த ஸ்லோகத்துல. உண்மையில் முழுமுதற் கடவுள் திரும்பி செல்ல என்று விரும்புபவர்கள் நிகிஞ்சன, உலக சுகத்திற்கான ஆசையற்றவர்கள் ஆவர். அதாவது இந்த உலகாயுத இதுல இருந்து அவர்கள் வந்து இருக்கக்கூடிய பற்றுதலை என்ன பண்ணியிருப்பாங்க, மடை மாற்றி இறைவனுடைய தொண்டு, இறைவனுடைய திருவடிகள் என்று எடுத்து சென்றிருப்பார்கள். இது சைத்தன்ய மகாபிரபு சொல்றார். சந்தர்ஷனம் விஷயினாம் அதயோஷிதாம் சகாஹந்த விஷ பக்ஷனதோ அபி அசாது. அதாவது செல்வ மலம் மற்றும் பெண்களின் தொடர்பின் மூலம் வரும் புலநுகர்ச்சி என்பவை நஞ்சினை விடக்கூடியதாகும் இல்லையா? அதாவது ஒரு முறை அதுல விழுந்தாச்சா மீண்டும் எழவே முடியாது. நம்ம இப்போ எவ்வளவு சம்பாதிக்கிறோன்றத கொண்டு நாம வந்து சம்பாதிக்கக்கூடிய முறை நாணயமாக இருக்க வேண்டும். மேலும் வரக்கூடியது அனைத்தும் இறைவனுடைய கிருபை என்று ஏற்றுக்கொண்டு அவ்வாறு நம்முடைய செயல்களை பக்குவப்படுத்தினால் நாம் ஆற்றக்கூடிய அந்த சம்பாத்தியம் என்பது புனிதப்படும். ஆனால் அதை விடுத்துட்டு நாம் வெறுமனே நோக்கம் என்பது பௌதீக லாபம் மட்டுமே எண்ணிக்கொண்டு நான் இவ்வளவு சம்பாதித்தே ஆகணும் இல்லையா, அங்கே இறைவன் என்பது கிடையாது, இறை தொண்டு என்பது கிடையாது இல்லையா, தன்னுடைய சுயபுலன் திருப்தி மட்டுமே இட்டுக்கொண்டு ஒரு நபர் வந்து செயல்பட்டால் என்றால் அதனால் அவன் ஆற்றக்கூடிய காரியங்கள்ல கண்டிப்பாக பாவம் என்பது இருக்கும் இல்லையா? ஒவ்வொரு செயலிலுமே ஒரு குற்றம் சூழ்ந்திருக்கின்றது என்பதை நாம பகவத்கீதையில படிச்சிருக்கோம். நம்மளை அதுவுமே எந்த மாதிரி இருக்கும், அதாவது அன்மேனிஃபெஸ்டட் ஃபார்ம்ல இருக்கும் இல்லையா? அதாவது அவ்வியக்தமா இருக்கும். ஓகே, அந்த அவ்வியக்தமா இருக்கக்கூடிய அந்த நிலையில இருக்கிறது நமக்கு தெரியாது. ஆனா அதே வந்து ஒரு 2 வருஷம் கழிச்சு நம்ம யோசிச்சோம்னா நம்முடைய தவறு என்னன்றத நம்மளால கண்டிப்பா புரிஞ்சுக்க முடியும். இப்ப கூட நாம கடந்து வந்த பாதையில எத்தனை தவறுகள் செய்தோம் அப்படிங்கறத வந்து யோசிக்க ஆரம்பித்தோம் என்றால் ஒரு பெரிய லிஸ்டே போட்டுட்டு போகலாம் இல்லையா? ஸோ அதனால தவறு இழைப்பதை நாம புரிந்தோம் என்றால் இனிமே தவறு இழைக்காத மார்க்கம் எதுவோ அதை தான் நாம தேடிக்கொள்ளணும். அவ்வாறு இல்லை என்றால் இவ்வாறு வெறுமனே செல்வ வளம் அல்லது பெண் தொடர்பு இல்லையா, அதாவது ஆசை இல்லையா, இதுல இருந்து நுழைஞ்சவங்க வந்து நஞ்சை விடக்கூடியதாகும். அப்படிப்பட்ட ஒரு ஆனந்தம் என்பது நஞ்சை விடக்கூடியது. அது அவனையே கொன்றுவிடும். ஏன் நஞ்சுக்கு வந்து கம்பேர் பண்ணியிருக்காங்க? நஞ்சை உட்கொண்டால் நாம் என்ன ஆகும்? மரணம் என்பதை சுவீகரிக்கணும் இல்லையா, மீண்டும் ஒரு பிறப்பை எடுக்கணும். அதனால அது நஞ்சை விடக்கூடியது. தூய வைணவர்களான அந்தணர்கள் பகவானின் பக்தி தொண்டிலே எப்பொழுதுமே ஈடுபட்டு உலக நன்மையில் ஆசையற்றவர்களாக இருக்கின்றனர். அவங்களுடைய பர்சனலா இந்த உலகத்துல எந்த லாபத்தையுமே அவர் பெறுவதற்கு அவர்கள் விழைவது கிடையாது. பிரம்மதேவன், இந்திரன் மற்றும் சிவபெருமான் போன்றவர்களை உலக சுகத்திற்காக அந்தணர்கள் வழிபடுவது கிடையாது போன்றவர்களை இல்லையா? சோ யாருமே வந்து அந்தணர்கள் வந்து இந்த 3 பேருமே வணங்குறது கிடையாது. எந்த பர்பஸ், இந்த உலகாயுத லாபத்திற்காக வணங்குவது கிடையாது. அவர்கள் பரமபுருஷ பகவானிடம் கூட நன்மைகளை கேட்ப பகவான்கிட்டயுமே கேட்கறது கிடையாது. அப்ப பிற தேவர்கிட்டயுமே கேட்கறது கிடையாது. ஆகையினால் அந்தணர்களே உலகில் உயர்ந்த உயிர்கள் எல்லாம். ஆனா இந்த குவாலிட்டிஸ் யார் வச்சிருக்காங்களோ அவங்களே சிறந்த அந்தனர். பிறப்பினால் அந்தனர் கிடையாது இல்லையா? பை பர்த் பிராமின் கிடையாது. பை த குவாலிட்டிஸ் யூ ஷுட் பிகம் அ பிராமினா. the way you execute the things அதை வச்சுதான் நீங்க பிராமணர் ஆகணும். தட் இஸ் த ஹையஸ்ட் குவாலிட்டி. அது வந்து எல்லா வர்ணத்துக்குமே அது வந்து பொருத்தமானது இல்லையா? ஒருத்தன் வந்து சூத்ரனான ஒரு குடும்பத்துல பிறந்த பிறகு அவன் வந்து பிராமணிக்கல் குவாலிட்டிஸ் அக்வயர் பண்ணாக்கா
அவன் வந்து பிராமணனாகவே கருதப்படுவது இல்லையா. ஸோ நம்ம கனகதாசரை கூட அவ்வாறு தான் கருதப்பட்டார் இல்லையா. இல்லைன்னா பகவான் உடுப்பில வந்து அவர் வரக்கூடிய அந்த ஜன்னல் ஓரமா அவருக்காக அவர் திரும்பி பார்த்து இன்றைய வரைக்குமே நாம ஜன்னல் ஓர தரிசனத்தை பெறுகின்றோம் இல்லையா. நேரடியான தரிசனத்தை பெறுவதற்கான வாயில் இருந்தாலும் நேரடியான அந்த தரிசனத்துல நம்மளை அதாவது நம்மளை வழி நடத்துறதே கிடையாது கோயில் நிர்வாகம் கூட. நாம் அந்த ஜன்னல் ஓரமா நின்றுதான் பகவானை வந்து சேவிக்கணும். ஸோ ஏன்னா அதை காட்டிலும் வெளியில ஒரு ஜன்னல் இருக்கு, அந்த ஜன்னல் வழியாதான் வந்து கனகதாசர் வந்து அதாவது பகவானை வந்து சேவித்தார் அப்படிங்கிறதுமே சொல்லப்படுறது இல்லையா. ஸோ அப்படி இப்போ அதோடைய கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே வந்து மாறுபட்டிருக்கிறதுனால வெளிப்புறமா இருந்துதான் வந்து அவர் வந்து பகவானுடைய பக்தி தொண்டில ஈடுபட்டார் இல்லையா கனகதாசர். தஸ்மான் மைய அர்ப்பிதாக்ஷே கிரியார் ததாத்ம நிரந்தரக மைய அர்ப்பிதாத்மனக பும்சோ மயி ஷன்யஸ்த கர்மணக நா பஷ்யாமி பரம்பூதம் அகர்த்து சம தர்ஷனாத். அதாவது அந்தணர்கள் எப்பொழுதும் பகவானின் தொண்டில், அதாவது நம்ம BMW இல்லையா, பாடி மைண்ட் அண்ட் வேர்ட்ஸ், இது மூணுமே போன்றவற்றை ஈடுபடுத்தினர். உடலை அவரை சேவிக்கிறதுக்காகவும் அவருடைய செயல் புரிவதற்காகவும் உடல் இல்லையா. பேசுதல் என்பது அவருடைய புகழாரங்கள் பற்றி சொல்றது. மனம் அவருடைய இந்த ரெண்டுமே நடக்கும்பொழுது மனசும் அதுல இருந்தாதான் அது முழுமை அடையும். மனசு எங்கேயோ சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தா அது முழுமை அடையாது. இறைப்பணில் ஈடுபட்டு பகவானுக்கு ஏத்த தன்னை அர்ப்பணிக்கும் அந்தணனை விட சிறந்தவன் வேறு எவருமே கிடையாது. ஸோ இது வந்து பிறப்பால் அந்தணன் கிடையாது, அதாவது செயல்களினால் ஒருவர் வந்து அந்தணனாக இருப்பது. சர்வாணிமத் திஷ்ணுயதா பவத்பேஸ் சராணி பூதானி சீதா துருவாணி சம்பாவித்வயானி பதே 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 பதேவோ விவிந்த துருகபிஸ்தூ ஹார்ஹனம் மே. அதாவது அன்பார்ந்த மைந்தர்களே, இப்போ வந்து தன்னுடைய பிள்ளைகளுக்கு சொல்றார். அசையும் அசையாத, அதாவது சராச்சரம் இல்லையா. ஸோ மூவிங் அண்ட் நான் மூவிங், எந்த உயிர்களிடத்தும், அதாவது மரம் செடி கொடிகள் அசையாதது அதுவும் ஜீவன்கள் தான். அசையக்கூடியது அனைத்தும் வந்து பிற விலங்குகள் தான். நீங்கள் காழ்ப்புணர்ச்சி கொள்ளக்கூடாது. அப்படின்னா யாரை கண்டுமே நாம வந்து பொறாமை கொள்ளக்கூடாது, என்வியஸ் இல்லையா. பொறாமை என்பது நம்மளை வந்து அழிவு பாதைக்கு இட்டு சென்று விடும். ஓகே, அவைகளிடத்துல எல்லாம் நாம் இருக்கின்ற அவர்களிடம் எல்லாம் நான் இருக்கிறேன், அதாவது எல்லா இடத்துலயுமே பகவான் இருக்கார் பரமாத்மாவா. இந்த சிருஷ்டியே பரமாத்மா, பரமாத்மாவே சிருஷ்டி, அவர் இல்லாத இடம் எதுவுமே கிடையாது. ஆதலால் நீங்கள் அனைவரும் அவற்றுக்கு ஒவ்வொரு கணமும் மரியாதை செலுத்தல் வேண்டும். அப்படின்னா அதற்கான மரியாதைகளை நாம் என்றைக்குமே வழங்கணும். அதை நாம உதாசீனப்படுத்தி நாம செயல்படுத்தக்கூடாது. இஸ்லோகத்தில் விவிந்த திருகுபி, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மிஸ்டேக்கா தான் நம்ம வந்து இப்போ நம்ம இறைவன் உயர்வான ஸ்தானம், அவர் ஸ்வராத் இல்லையா, அபிஜானம் அப்படிங்கிறது எல்லாமே தெரிஞ்சு நாம அவருடைய நிலையை புரிந்து நாம் அவருக்கு பக்தி கொள்கின்றோம். ஆனால் அதற்காக நாம பிற தேவர்களை வந்து அவமானப்படுத்தக்கூடாது, டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ணக்கூடாது இல்லையா. அவர்களுக்கும் மனதளவுல வந்து பக்தி என்பது, அதாவது இறைவனோட சம்பந்தப்படுத்தி இறைவர்களால் படைக்கப்பட்ட இவர்களுக்கு நாம வழங்க வேண்டிய நமஸ்காரங்கள் அப்படிங்கிற அந்த ஒரு பாவத்தை கொண்டு நாம செய்யணும் இல்லையா. ஸோ அதற்காக பகவானும் தேவர்களும் சமம் என்ற நிலையில எடுத்துட்டு போயிட்டு செய்யக்கூடாது. தட் இஸ் எ பெஞ்ச்மார்க் லைன் இல்லையா. ஸோ அதாவது அந்த வேறுபாடை உணர்ந்து இல்லையா, நாமும் பகவானும் வேறுபாடு, அதாவது நமக்கும் பகவானுக்கு நிறைய வேறுபாடுகள் உண்டு இல்லையா, தேவர்களுக்கும் பகவானுக்கும் நிறைய வேறுபாடுகள் உண்டு ஆற்றலினால் இல்லையா. அதையெல்லாம் உணர்ந்து, ஆனால் ஒரு எறும்புக்கு கூட நம்ம மரியாதை கொடுக்கணும்னு சொல்லும் பொழுது, அப்படி இருக்கும் பொழுது தேவர்களுக்கும் நாம ஒரு மரியாதை என்பது கண்டிப்பாக வழங்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இல்லையா. அந்த சூழ்நிலை வரும்பொழுது அந்த தேவதைக்குமே வந்து நமஸ்காரங்களை தெரிவிக்கிறதுல தவறு கிடையாது. ஆனால் அதையே நாம முதன்மை ஸ்தானமாக எடுத்துக்கொண்டு நாம செயல்படக்கூடாது இல்லையா. ஸோ இறைவன் 10-11 நாம செய்யக்கூடாது. ஓகே, தட் டிஃபரன்ஸ் வந்து தெரிஞ்சுக்கணும். உயிர்கள் அனைத்தும் பரமாத்மா வடிவில் இருக்கும் முழுமுதற் கடவுளின் இருப்பிடமாகும் இல்லையா. எல்லா ஜீவன்களுமே, படைக்கப்பட்ட இந்த ஜீவன்கள் அனைத்துமே இல்லையா விசர்க்கம். ஸோ முதல்ல அதாவது இறைவன் வந்து படைக்கும் பொழுது தமோ குணத்தை தான் படைச்சார் இந்த உலகத்துல அப்படிங்கிறது வந்து சொல்லப்படும் இல்லையா. அஜ்ஞானத்தை தான் விதைத்தார். ஏனென்றால்
நாம் இறைவனை மறந்ததால் முதலில் பிரம்மர் வந்து படைத்தது எது? தமசு தான். ஸோ தமசுக்கு உரித்தான பண்புகள் என்பது சிலது எல்லாமே வந்து வழங்கப்பட்டது. ஒரு நிமிஷம். எங்கே எழுதி வச்சேன் நான்? தமக, அதாவது தமக என்பது நாம யார் என்பதை நாம் மறந்து நமக்கும் இறைவனுக்கும் இருக்கக்கூடிய அந்த சம்பந்தம் என்பதை மறப்பதினால்தான் முதல்ல அந்த தமக பண்பு என்பது படைக்கப்படுகின்றது இல்லையா? சோ அதனால வந்து நாம இந்த இடத்துல வந்து வரோம் இல்லையா? ரெண்டாவது வந்து மோகம், அதாவது நாம உடல் தளத்திலிருந்து நம்மளை நாம ஐடென்டிஃபை பண்றது இல்லையா? சோ நாம் எல்லாருமே ஒருத்தர் எவ்வாறு அறிமுகப்படுத்துகின்றோம் இல்லையா? இந்த உடல் கொண்ட அந்த ஆத்மாவை பார்க்கறது கிடையாது, உடலை மட்டும்தான் நாம நோக்குகின்றோம். அதை வைத்துதான் இன்னார் இன்னார் என்று நாம அந்த ஒரு இடத்துக்கு 5 பொருட்கள்ல வந்து இது ஒண்ணு. ரெண்டாவது தமக மோகம். மகாமோகம் என்பது அட்டாச்மெண்ட், ராகத்தை பற்றி சொல்வது இல்லையா? ஸோ அட்டாச்மெண்ட், இந்த உடல் தளத்திலேயே வந்து நாம வந்து என்னுடைய தேவைகள் மீது எனக்கு இருக்கக்கூடிய ஈடுபாடு, அதுதான் மகாமோகம். அடுத்து சம்பித்தவா அப்படின்றது வந்து நான் தான் இதற்கு வந்து உரிமையாளன் இல்லையா? எஸ், என்ன மாதிரி உரிமையாளன் கிடையாது இந்த இடத்துக்கு. இப்ப நான் இந்த வீடு வாங்கியிருக்கேன்னா இந்த வீட்டுக்கு எஜமானன் நான் தான், இந்த ஸ்தலத்திற்கு நான் தான் உரிமையாளன் அப்படின்னு நம்ம வந்து நம்ம வீட்லயே வந்து சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதாவது ஒருத்தர் லீகலுக்காக பேசுறது வேற, ஆனா எப்பொழுதும் பேசிக்கொண்டிருப்பது வேறு இல்லையா? அதை நாம நல்லா புரியும். அடுத்து ராக வந்த பிறகு நமக்கு என்ன கிடைக்கும்? வேஷமும் வரும் இல்லையா? இந்த 5ஐயுமே படைத்தார். ஸோ அதாவது நம்ம வந்து இது என்ன நாட் ஏபிள் டு, அதாவது ஒரு அமைதியை வந்து ஏற்படுத்தாது. நமக்கு வந்து எதையாவது எதன் மீதாவது நம்ம வந்து பற்றுதலை வரவழைத்து கொண்டால் அதை அடைந்தே தீரணுன்ற வெறியை வந்து கொடுக்கறது வந்து ராகம் இல்லையா? ராகா. அடுத்து துவேஷா. துவேஷா என்று வரும்பொழுது அதை அடைய முடியவில்லை என்றால் கோபம் வருவது. ஸோ இப்படி இந்த பிரபஞ்சத்துல வந்து ஒன்னொண்ணுமே வந்து பகவானால வந்து ஒவ்வொருத்தர் மூலியமா படைக்க. இப்போ இந்த பிரபஞ்சமே வந்து பிரம்மனால 2ஆம் விசர்க்கத்தை வந்து அவர் படைச்சார் இல்லையா? ஸோ ஒவ்வொரு அணுலையுமே பகவான் இருக்கிறார் என்பதை நாம நன்னா புரிஞ்சுக்கணும். ஆனா மூல காரணமா இருக்கக்கூடிய பகவானை நாம அவருடைய நிலையை தாழ்த்தி தேவர்களோட கம்பேர் பண்ணி நாம கொண்டு பேசக்கூடாது. அது மிகப்பெரிய அபராதம். ஓகே, தெரிந்த பிறகு நாம் அந்த செயலை செய்யக்கூடாது. ஸோ இப்பிரபஞ்சத்தில் பகவான் கர்ப்போத கசாய விஷ்ணு மற்றும் சீரோத கசாய விஷ்ணு வடிவில் வீற்றிருக்கின்றார் இல்லையா? 100%. ஒவ்வொரு எவ்ரி யூனிவர்ஸ் இல்லையா? ஒவ்வொரு அண்டத்திற்குள்ளுமே காரணத குசாய விஷ்ணுனுடைய விரிவங்கமா இருக்கக்கூடிய கர்ப்போத கசாய விஷ்ணு அந்த கர்ப்போதக நீர்ல வந்து சயனித்திருக்கிறார் இல்லையா? ஸோ அவருடைய நாபி கமலத்திலிருந்து பிரம்மர் வந்து 14 லோக படைக்கப்பட்ட பிறகு அவர் வந்து படைக்கப்படுகிறார் இல்லையா? ஸோ அது மாதிரி இந்த பிரம்மருக்கு வந்து பகவானே வந்து அவருடைய ஹிருதயத்திலிருந்து இல்லையா எவ்வாறு படைக்கும் தொழில் என்பதையுமே எடுத்துரைத்தார். ஸோ இப்படி நம்ம ஒன்னொன்னா நம்ம படிக்கிறோம். ஈஷா வாஷ்யம் இதம் சர்வம். ஸோ இது வந்து ஒருத்தருடைய கோட்டாவை பத்தி சொல்றது இல்லையா? ஒருத்தருக்கு இவ்வளவுதான் கோட்டான்ற விதிக்கப்பட்டிருந்தா அதுக்கு மேல நாம வந்து அபகரிக்கணும்ன்ற செயல்ல ஈடுபடுறது மிக தவறானது இல்லையா? ஸோ இன்னொருத்தருடைய பாகத்தை நாம எடுத்துக்கணும்னு நினைக்க கூடாது. நமக்கு என்ன பகவான் கொடுத்துருக்காரோ அதை அடைய பெறட்டும், அவ்வளவுதான். அப்படிப்பட்ட முயற்சியில மட்டும்தான் நாம் ஈடுபடணும். தூரத்துல இருந்து ஒரு கோயிலின் கோபுரத்தை கூட நாம் வழிபடலாம். ஸோ தூரமா ஒரு கோயில் இருந்தாலும் நாம கோபுரத்தை பார்த்த பிறகு வழிபடலாம். மேலும் அனைத்து உயிர்களும் இது போன்று தமது மரியாதையை அளித்தல் வேண்டும். அனைத்துமே கடவுள் என்று கூறுவதென்றும் இது மாறுபட்டதாகும். 100% இல்லையா? அதாவது இது போன்ற தமது மரியாதையை அளித்தல் வேண்டும். இது வந்து நாம எல்லா உயிர்களுக்குமே வந்து எடுத்துரைக்கக்கூடியது நம்முடைய கடமையா இருந்தாலும் அதை கேட்கக்கூடிய தன்மை இருக்கிறவங்களுக்கு மட்டுமே நாம எடுத்துரைக்கணும். இப்போ ஒருத்தர் வந்து தத்துவங்களை பற்றியோ இறைவனுடைய ஸ்தானத்தை பற்றியோ கேட்பதற்கு தயாராக இல்லை என்றால் அவர்களுக்காக நாம பிரார்த்திக்க வேண்டுமே ஒழிய அவர்களுக்கு திணிக்க கூடாது. ஓகே, இப்ப 2வது நம்மளை பார்த்தாங்கன்னா அவங்க ஓடி போயிடுவாங்க. எல்லாம் கடவுளின் உறவு கொண்டிருக்கின்றன. நாம் எல்லாருமே இறைவனிடத்திலிருந்து தோன்றிய பின்ன பகுதிகள் தான். நமக்கும் பகவானுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தம் நித்தியமானது. அதை நாம வந்து மறந்து விடக்கூட நேரத்துல அதை பற்றியான ஞானத்தை நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் இருக்கிறது கிடையாது. ஆனா பர்மனன்ட் ரிலேஷன்ஷிப் என்பது பகவானுக்கு நமக்கும் உண்டு. ஏனெனில் கடவுள் எங்குமே இருக்கின்றார் இல்லையா? தரித்திர நாராயணா என்று இறைவனை வழிபடும் மூடர்களை போல், அதாவது
ஏழை என்றும் பணக்காரன் என்றும் எந்தவித வேற்றுமையும் நாம் பாராட்டக்கூடாது. ஒருத்தர் தன்னுடைய கர்ம பலனால் ஒரு ஒரு விதமான வாழ்க்கை சூழலை பெறுகிறார், அதுதான் உண்மை. பிறப்பினால ஒருத்தர் ஏழையா இருக்கிற போது வளரக்கூடிய காலகட்டத்துல அவங்க எப்பவுமே ஏழையாவே இருப்பாங்கன்றதுக்கான கேரண்டி கிடையாது இல்லையா? ஒருத்தர் வாழ்க்கையில இளமை பருவத்துல அதிகமான துன்பங்களை அனுபவித்தா அடுத்து அவங்களுடைய வாழ்க்கை இறுதி கட்டத்துல நன்மையும் பயப்பதற்கான வாய்ப்பும் உண்டு. ஆனா அது அவனுடைய கர்ம பலனை பொறுத்துதான். ஓகே, அது ஒரு கண்டிஷன் அப்ளை அப்படின்னு போட்டு வச்சுக்கணும். எப்ப நம்முடைய கர்ம பலனையிலிருந்து நாம் விடுதலை அடைக்கிறோமோ அப்ப ஆட்டோமேட்டிக்லி எல்லாமே பர்ஃபெக்டா நடக்கும். நாராயணன் ஏழையிடமும் இருக்கிறார், எல்லா இடத்துலயுமே இருக்கார். இன்னும் ஏழை இடத்துல இருக்கிறது மட்டும்தான் நாராயணன், ஏன்னா அவர் ஆஸ்டரிட்டி ஃபாலோ பண்றாருன்னு நினைக்க கூடாது. பணக்காரனத்திலுமே இருக்கார், பணக்காருடைய மனதிலுமே இருந்துட்டு பக்தி தொண்டு செய்வதற்கும் டொனேஷன்ஸ் எல்லாம் யார் கொடுக்கறது? ஆக்சுவலி பணக்காரர்கள் தான் கொடுக்குறாங்க ஹையர் டொனேஷன் இல்லையா? ஆனா அதையுமே கொடுக்கறதுக்கு மனசு இருக்கணும் இல்லையா? இப்ப ஏழையா இருந்துட்டு ஒரு 10 ரூபாய் கூட கொடுக்க முடியாத மனசு இருந்தா என்ன பண்ணுவீங்க? ஸோ ஏழை என்பவன் ரொம்ப மேன்மையானவன் அப்படின்னு நம்ம ஒரு அந்த ஆங்கிள் ஆலோசனை பண்ணாலுமே இல்லையா? ஆனா அதையே நம்ம பக்திக்காக ஒரு நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஒரு 500 ரூபாய் இருந்தா அதுல ஒரு 100 ருபீஸ் கூட நாம கொடுக்கலன்னா நாம உண்மையான ஏழைகள் கிடையாது. ஆன்மீகத்தில் ஏழையானவர்கள் என்று பொருள். ஓகே, அவர் எங்கும் நிறைந்திருக்கிறார். முதிர்ச்சியடைந்த பக்தன் அதாவது வித்யா வினய சம்பன்னி இல்லையா? பிராமணி கவி ஹஸ்தினி. ஹஸ்தினி என்றது எலிஃபண்ட். ஓகே, சோ மாதாஜி ஹரே கிருஷ்ணா. மாதாஜி மாதாஜி ஹரே கிருஷ்ணா. நான் இந்த இடத்துல ஒண்ணு சொல்ல விரும்புறேன் மாதாஜி. நமக்கு தானம் பண்ணணும்னு ஒரு எண்ணம் இருந்தா பணம் நம்ம கிட்ட வசதி இருக்கா அப்பதான் செய்யுங்கிற எண்ணம் இருக்காது. நம்ம கிட்ட என்ன வருமானம் இருக்கும் நம்ம வசதியை கொஞ்சம் குறைச்சிட்டு தர்மத்துக்கு செய்யலாம் மாதாஜி. கரெக்டா மாதாஜி? மனசு இருக்கணும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, கரெக்ட். சோ அதாவது தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கேக்குது மாதாஜி? மாதாஜி கேக்குதா மாதாஜி? கேட்டுச்சு. ஹரே கிருஷ்ணா. ஸோ தேங்க்யூ மாதாஜி ஃபார் ஷேரிங். ஓகே, ஸோ அதாவது ஃபர்ஸ்ட் மனசு இருக்கணும். நம்ம கிட்ட 10 ரூபாய் இருந்தாலுமே அதுல 1 ரூபாய் இறைவனுக்கு போடுறதுக்கான மனசு இருக்கணும் இல்லையா? கோடியா இருந்தாலும் அதுல ஒரு பகுதியை இறைவனை தொண்டு காட்டணும்ன்ற மனசு இருக்கணும். ஓகே, ஏனென்றால் அனைத்துமே அவருடைய அருளினால் தான் நம்ம பெறுகின்றோம். உண்மையிலே நாம தனித்து இயங்குபவர்கள் கிடையாது, இறைவனுடைய ஆற்றலினால் நாம் எல்லாரும் இயங்கின்றோம். ஸோ அதை நாம் உணர்ந்தோம் என்றால் அனைத்தும் பரம்பொருள் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கும் பொழுது அவருக்கான பக்தி என்பது நாம கண்டிப்பா செய்வோம் இல்லையா? சுனிச்சைவ சுபாகேஷ பண்டிதா சமதர்ஷினக. சோ ஒரு கற்றறிந்த ஒரு ஞானி எல்லாரையுமே பிராமணன் இல்லையா, பசு, யானை இல்லையா, நாய் தின்பவன் இல்லையா, யாரா இருந்தாலுமே அவங்கள எல்லாருமே சமநோக்கோடு காணக்கூடிய அந்த மனசு உண்டு இல்லையா? அவர்கள் எப்பொழுதுமே வேறுபட்டார். அவனுக்கு தெரியும், அதாவது ஆத்ம நிலையில் நாம் எல்லோரும் ஒன்றுபட்டவர்கள், ஆனால் உடலால நாம வேறுபட்டவர்கள். இதனால் தனிப்பட்ட ஒருவனும் பகவானும் ஒன்று என்னும் பொருளில் தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது இல்லையா? அதாவது நாமளும் பகவானும் ஒன்றுன்றது நித்தியத்தன்மையில மட்டும்தான். மற்ற எல்லா விஷயத்திலுமே பகவானுக்கு நமக்கு நிறைய வேறுபாடு. ஈவன் தேவர்களுக்கு கூட பகவான் அந்த வரங்களை கொடுத்திருக்கார். அதனாலதான் அவர்கள் நமக்கு அதை கொடுக்குறாங்க. நாம் அவர்களை வேண்டும் போது தனித்து அவர்களுக்கு எங்கிருந்தும் வரங்கள் வருவது கிடையாது. ஓகே, இதை நாம் புரிஞ்சுட்டாலே யாருக்கு நம்ம டைரக்டா பண்ணணும்ன்றதையும் நாம புரிஞ்சுப்போம் இல்லையா? ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதனும் பகவானும் இருந்து வேறுபட்டவனே இல்லையா? விவித்த திருக், திருக்கன்னா சமமாக பார்க்கிறது. விவித்த மீன்ஸ் வேறுபாடு. ஓகே, அதாவது வாயிலாக தனிப்பட்ட உயிரினை பரமபுருஷ பகவானோடு ஒப்பிட்டு பார்ப்பது தவறு. நாம இறைவனுடைய ஸ்தானத்தை இறக்கி நம்ம நிலைக்கு எடுத்துட்டு கம்பேர் பண்ணக்கூடாது. அது மிக மிக தவறானதாகும். பகவான் எங்கும் வாழ்வதற்கு சம்மதித்த போதிலும் அவர் நிலை எப்பொழுதும் மேன்மையானதே. எல்லா இடத்துலயுமே இருக்கார் பகவான் இல்லையா? பத்ம புராணத்திலிருந்து சில மத்வாச்சாரியார் குறிப்பிட விவிக்த திருஷ்டி ஜீவானாம் திஷ்ணுயதா பரமேஸ்வரஸ்ய வேத திருஷ்டி. அதாவது பகவான் எல்லா உயிர்களிடத்தில் இருந்த போதிலும் நம்மளை இயக்கின்றிருக்கக்கூடியவரே அவர்தான். கூட தெளிவான பார்வையோடு காழ்ப்புணர்ச்சி இல்லாதவனால், அதாவது அந்த தத்துவதர்ஷி இல்லையா, அப்படிப்பட்ட ஒரு பார்வையோடு இருக்கக்கூடியவங்க எல்லோரையுமே சமமாக பாவிக்கக்கூடிய அந்த மனசு
அந்த மனசு இருக்கக்கூடியவங்களுக்கும் காழ்ப்புணர்ச்சி இல்லாதவனும், அதாவது பொறாமையற்றவனும் பார்த்தீங்கன்னாக்கா பிறர் உயிர்களிடம் இருந்து பகவான் வேறுபட்டு தனித்தே இருக்கிறார் என்பதை காண முடியும். எவ்வாறு வியாசதேவர் பகவான் மீது பக்தி கொள்ளும் பொழுது அவரால் பகவானையும் மற்றும் இந்த பிரகிருத்தியினுடைய சொரூபமா இருக்கக்கூடிய, அதாவது ஆளக்கூடிய தன்மையில இருக்க அந்த மாயாதேவியுமே வந்து தனியா பார்த்தார் இல்லையா? 2 பேருமே வந்து தனித்து பார்த்தார் தூரத்துல. சோ அப்படிப்பட்ட ஒரு அந்த ஒரு நிலை வந்து அடைய பெறுவார்கள். பத்ம புராணத்திலிருந்து மத்வாச்சாரியார் மேலும் சொல்றார், உபதாதையே பராத்மனம் ஜீவோப்யோய பதே பதே பேதேனைவ ந சைதஷ்யமாத் பிரியோ விஷ்ணுஸ்து கஷ்டனக. அதாவது உயிர்களையும் பரமபுருஷ பகவானையும் எப்பொழுதும் வேறு விதமாக நோக்குபவன் பகவானுக்கு மிகவும் பிரியமானவன் ஆவான். அப்படின்னா வேறு விதமான இரண்டத்தில் இருக்கக்கூடிய வேற்றுமை என்ன, இறைவனுடைய ஸ்தானம் என்ன, ஜீவாத்மாக்களுடைய ஸ்தானம் என்ன அப்படிங்கிறது எல்லாமே வந்து புரிஞ்சின்றவங்களுக்கு வந்து, அதாவது மிகவும் பகவான் அவர்களுக்கு மிகவும் பிரியம். அந்த ஞானத்தை பெற்றோர் நம்ம 4 விதமான ஸ்குருத்தினோஸ்ல கூட நம்ம வந்து பகவான் சொல்வார் இல்லையா, எனக்கு ஞானி மிகவும் பிரியமானவன் என்று சொல்வார். அது போலதான் அதாவது இந்த இறைவனுக்கும் தனக்கு இருக்கக்கூடிய சம்பந்தத்தை புரிஞ்சுக்க அந்த சாங்கிய தத்துவத்தை உணர்ந்தவன் வந்து மிக மிக பிரியமானவர் என்று சொல்லப்பட்டது. ஏ ஹரே சைவ ஜீவானாம் பேத பந்தா ஹரே பிரியக. அதாவது பரமபுருஷ பகவான்ல இருந்து உயிர்கள் வேறுபட்டன என அவரால் படைக்கப்பட்டவர்கள் என்று உபதேசிப்பவன். அப்படி யார் அதை வந்து உணர்ந்து உபதேசிக்கிறாங்களோ பகவான் விஷ்ணுவிற்கு மிகவும் அவர்கள் பிரியமானவர்களாக ஆகிறார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஓகே, மனோவச்சோ திருக்கத். இந்த ஒரு ஸ்லோகம் முடிக்கலாம், இன்னொன்னு வேணா நாளைக்கு பார்க்கலாம். 28. ஓகே, சின்ன குட்டி குட்டிதான். மனோவச்சோ திருக்ர கரணே ஹிதஸ்ய சாக்ஷாத் கிருதம் மே ஹரிபர்ம பர்ஹனம் ஹி வினா புமான் ஏன மகாவிமோகாத் கிருதாந்த பாஷானா விமோக்தும் ஹி ஷேத். அதாவது புலனேந்திரியங்கள், அதாவது சென்ஸ் இல்லையா, உண்மை செயலானது. அதாவது அந்த புலனேந்திரியங்களோட செயல்கள்லாம் எதன் அடிப்படையில செய்யப்படுது? மனதினாலும் வாக்கினாலும் உடலினாலும் தான் வந்து செயல்படுகிறது. அறிவு பண்புகள் மற்றும் அதாவது கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள் முற்றிலும் எனது தொண்டிலேயே ஈடுபடுத்தப்படுகின்றது புலன்களின் செயல்கள் வழியாக. புலன்கள் அவ்வாறு ஈடுபடுத்தவில்லை என்றால், அதாவது ஞானேந்திரியங்களோ கர்மேந்திரியங்களோ புலன்களின் செயல்களால் ஈடுபடுத்தவில்லை என்றால் யமராஜரின் உறுதிமிக்க கயிற்றை போன்றே உலக வாழ்க்கை சிக்கிலிருந்து எந்த ஒரு உயிருமே வெளியேறவே முடியாது. ஏன்னா நம்ம எப்பவுமே கண்டினியூஸா கர்மகாண்டா நிலையில செயல்பட்டுன்றோம். அதனால வரக்கூடிய பலன்கள் அனைத்தையுமே நாம அனுபவிக்க வேண்டியதுதான். நாரத பஞ்சராத்திர விதி பிரகாரம். இது பக்திரசாமிரத சிந்துல இருக்கக்கூடிய ஸ்லோகம் கூட மனப்பாட ஸ்லோகம் இல்லையா? சர்வோபாதிவி நிர்முக்தம் தத் பரத்வேன நிர்மலம் ரிஷிகேனா ரிஷிகேஷா சேவனம் பக்தி உச்சதே இல்லையா? உயர்ந்தவான பக்தி என்றது. இதுவே பக்தியினுடைய முடிவாகும். எல்லா நேரமும் பக்தி தொண்டு செய்தல் வேண்டும். இதுவே பகவான் ரிஷபதேவர் வலியுறுத்தி கூறுவதாகும் இல்லையா? எல்லா நேரத்திலுமே பக்தி தொண்டு நாம செய்ய வேண்டும். அதாவது மனதளவுல வந்து பக்தி செய்துட்டே இருக்கணும். பிரத்யேகமா உட்கார்ந்து செய்ய முடியலனாலும் மனசளவுல எப்பொழுதுமே இறைவனை எண்ணக்கூடிய அந்த வியாபகங்களே இருக்கணும். செயல்படவும் வேண்டும். அவ்வாறு எண்ணிக்கொண்டு நம்முடைய அன்றாட செயல்களை எல்லாமே நாம பக்குவப்படுத்தணும். இதுவே பகவான் ரிஷபதேவர் வந்து வலியுறுத்தி கூறுவதாகும். இப்பொழுது அவர் பகவானின் பக்தி தொண்டில் எல்லா புலன்களும் ஈடுபடுத்த வேண்டும் என்று முடிவாக கூறுகின்றார். எல்லாத்தையுமே இறைவனை மையமாக வைத்து ஆற்ற வேண்டிய ஒரு கொள்கையை வந்து இந்த இடத்துல எடுத்துரைக்கிறார். 5 புலன்களில் நாம் 6 அறிவை பெறுகின்றோம் இல்லையா? ஞானேந்திரியங்கள் 5 தான். ஆனா அதன் மூலியமா 6 அறிவை வந்து நாம பெறுகின்றோம். மற்றும் 5 புலன்களெல்லாம் நாம் அதாவது கர்மேந்திரியங்களால் செயல்படுகிறோம். 10 புலன்களும் மனமும், அதாவது மேன்மையான இடம் எது? மனசு. எப்பொழுதும் இறைப்பணியில் ஈடுபடுத்த வேண்டும். அவ்வாறு இல்லையாயின் மாயையின் பிடியிலிருந்து எவனுமே வந்து மீள முடியாது. அதுலயே நாம சுழண்டு கொண்டே இருக்க வேண்டியதுதான். இந்த ஸ்லோகம் நாளைக்கு பார்க்கலாம். வாஞ்ச கல்பதாருபியஸ்ச கிருபா சிந்துபியவச்ச பதீதானாம் பாவனேபிய வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்து கி ஜெய். நாமச்சாரிய ஹரிதாஸ் தாகூர் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா. நாளைக்கு மோஸ்ட்லி